ஆனா அதுல இந்த ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இதுல வந்து 2 லைன் ஐ திங்க் சேம் இதுதான் பாடிட்டேன். ஞாபகம் சட்டுன்னு வரல. கீதாமிர்தம். நன்னா. இன்னைக்கு யாரு ஸ்லோகம் சாண்டிங் பண்ண போறீங்களோ chat boxல எழுதினா நல்லா இருக்கும். கரெக்ட். that will be helping us a lot. ஆமா. so devotees யாராவது வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கை உயர்த்துங்க. ஜானகி மகாதேவ ஐயர், ஜானகி ராமன் பிரபு, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன். ஐ திங்க் முன்னாடி கூட வாசிச்சிங்கன்னு நினைக்கிறேன். இஃப் ஐ எம் ரைட், வாசிங்க. நோ இஷ்யூஸ். தேங்க்யூ. நம்ம இன்னைக்கு படிக்க போறது விஸ்வரூபத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். நேத்து எல்லாம் சொன்னாரு பகவான், நான் இந்த ரூபத்துல இருக்கேன்ட்டு. சோ அவர் ரூபமே, அவர் இருக்காத இடமே எதுவுமே இல்லைன்ற மாதிரி நமக்கு புரிஞ்சது நேத்து. சோ இன்னைக்கு அத வந்து மறுபடியும் வந்து அர்ஜுனர் வந்து சொல்லுவாரு, அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் கேட்பாரு. அதை தான் நம்ம இன்னைக்கு விஸ்வரூப தரிசனத்தை வந்து பார்ப்பாரு. ஸோ அதை முதல்ல பார்க்கும்போது அவருடைய மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி பரவசத்தோட அவருக்கு வந்து மெய் சிலிர்த்து போய் விடுகிறார். ஆனா அந்த உருவத்துல அனைத்தையும் பார்த்து அது ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்பதையும் பார்த்த பிறகு அவருக்கு வந்து கலக்கம் வருகிறது. ஏன்னா பகவானுடைய அநேகமான, அதாவது அந்த ரூபத்துல அநேகமான வாய்கள், கைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த வாய்களுக்குள் பார்த்தீங்கன்னாக்கா பற்களுக்கு இடையிலே வந்து நசுக்கப்படுவதையும் பார்க்கிறார். அதாவது பீஷ்மர், துரோணர் எல்லாருமே அந்த அதாவது பகவானுடைய அந்த திருவாய்க்குள்ள வந்து நுழைந்து தலைகள் எல்லாம் நசுக்கப்படுவதை பார்க்கிறார். அதை பார்த்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனருக்கு மீண்டும் நடுக்கம் வருகிறது. ஏன்னா தன்னுடைய தாத்தா, குருநாதர் எல்லாருமே தன் கண்களுக்கு முன்னால் இறக்க போகிறார்கள் என்பதை அவர் வந்து பின்னாடி நடக்க போறதையும் வந்து தரிசனம் கொடுத்துட்டார் நம்ம பகவான். அதை பார்த்துட்டு அவர் வந்து ரொம்பவுமே வந்து கலங்கி போகிறார். அதுக்கப்புறம் வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தினால வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு கலக்கம் மீண்டும் வருகிறதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய 4 கைகள் அந்த இல்லைன்னா அந்த 2 கைகளுடைய சொரூபம், அதாவது அதை தான் காட்டுங்கன்னு சொல்றாரு. ஏன்னா விஸ்வரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் எ ஃப்ரெண்ட்லி ரூபம் நாம வந்து பக்தி பண்ணுவதற்கு. சோ அதை பார்த்து நமக்கு வந்து பரவசம், பயம், பக்தி எல்லாம் வரும். ஆனா பகவானோட நம்ம பக்தி செய்யறதுக்கு அது வந்து நமக்கு அனுகூலமாக இருக்காது. நமக்கு வந்து ஒரு சாஃப்டான ஒரு அதாவது நேச்சரா இருக்கக்கூடிய அந்த பர்சனல் ஃபார்ம் தான் நமக்கு எப்பொழுதுமே வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். சோ அதனால வந்து மீண்டும் வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறார், உங்களுடைய இந்த தெய்வீகமான இந்த அதாவது 2 கைகளுடைய அந்த உருவத்தையே காட்டி அருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, அதுக்கப்புறம் பகவான் வந்து உன்னுடைய இந்த கலக்கமும் முடிவு பெறட்டும்னு சொல்லிட்டு 4 கைகளுடைய பரமாத்மா ஸ்வரூபத்தை காட்டி மீண்டும் 2 கைகளுடைய கிருஷ்ண ஸ்வரூபத்தையும் காட்டுறார் ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறதும் ஒரு சில ஸ்லோகங்கள் நம்ம பார்ப்போம். ஸோ இன்னைக்கு இதுதான் விஸ்வரூப தரிசன யோகத்தினுடைய முன்னுரை. இது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து we will see நம்ம வந்து prayers பண்ணிட்டு நம்ம will enter into the session actually. ஸோ நம்ம இஸ்கான் ராதா கோவிந்தா தேட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம வந்து we will enter into the section. ஸோ ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் சதாஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நாம இன்னைக்கு போறது வந்து 10வது அத்தியாயம். ஆல்ரெடி நான் சுருக்கம் 10வது அத்தியாயத்தை சொல்லிட்டேன் நான். ஸோ பக்தி, தூய பக்தி என்பதுதான் கீதையினுடைய சாராம்சம். அதுதான் நம்ம வந்து 10th சாப்டர்ல பார்த்தோம். அவருடைய உன்னதமான, அதாவது 17 ஸ்லோகங்கள்லயும் பாத்தீங்கன்னாக்கா அவர் எந்தெந்த ஸ்வரூபத்துல இருக்கார் அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஸோ அதாவது பெண்களில் இருக்கக்கூடிய சுபாவங்கள்ல சிலது எல்லாமே புகழ், அழகான பேச்சு, ஞாபக சக்தி, அதுக்கப்புறம் வந்து
பொறுமை, இது எல்லாமே பகவானுடைய சொரூபங்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தோம். சோ பெண்கள் எவ்வளவு மேன்மையானவர்கள் அப்படிங்கிறது, இந்த குணாதிசயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது we can see the பகவான் சொரூபம் இந்த பெண்மையில நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நேத்து ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். சோ அதாவது பகவானுடைய விபூதிகள், அதாவது அவருடைய எல்லையற்ற வைபவங்கள் அனைத்தையுமே வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து பகவான் தான் உச்ச நிலை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அது எல்லாத்தையுமே அவரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதாவது அவரை பற்றி, பகவானை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா அசிதர், தேவலர், அதுக்கப்புறம் வந்து நாரதர், அதுக்கப்புறம் வேதவியாசர் எல்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். இப்ப ஸ்வயம் நீங்க சொல்லியே நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து அங்க வந்து ஒத்துக்கிறார் ஆக்சுவலி. சோ மேலும் வைபவங்கள் அனைத்தையும் விவரிக்கிறார் பகவான். இது வந்து 11வது அத்தியாயம் இப்போ. சோ அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து அவருடைய இந்த விராட் சொரூபத்தை காட்டும்படி, அதாவது இந்த சொரூபத்தை காட்டும்படி கோருகிறார். அதாவது அவர் சொன்ன அனைத்துமே அதுல இருக்கும் இல்லைங்களா, அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து, அதாவது அந்த ரூபத்தை நான் காண வேண்டும் அப்படின்ட்டு வந்து காட்டுறார் ஆக்சுவலி. அதாவது நான் என்னுடைய இந்த கண்களால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் அதை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு பணிவன்போட கேட்டுக்கிறார் ஆக்சுவலி. சோ எப்பொழுதுமே வந்து நமக்கு பணிவு என்பது மிகவும் முக்கியமான ஒரு சுபாவம். அது இல்லைன்னா நமக்கு வந்து இந்த குட் குவாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்துதான் நமக்கு வர்றதே. ஃபர்ஸ்ட் பணிவு இருக்கணும் எந்த ஒரு இதுக்குமே. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார், அதாவது விராட் சொரூபம் அதையும் வந்து காட்டுகிறார். சோ அந்த உருவத்துல அனைத்து தேவர்களும் சரி, முனிவர்களும், ரிஷி முனிகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் எல்லாமே, இந்த அண்டங்கள் அனைத்துமே அவர் தாங்கின்னு இருக்கிறத வந்து அவர் பார்க்க ஆரம்பிக்கிறார். சோ அவருடைய பார்வை, அதுல வந்து அவருடைய அனுபவம், முதலில் வந்து பக்தி பரவசம், அதுக்கப்புறம் வந்து கடைசியில ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்பதை பார்த்த பிறகு கலக்கம், இது எல்லாமே வருது. கிருஷ்ணருடைய பதில்கள், அர்ஜுனனுடைய ஜபங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபியூச்சரை பார்க்க பிறகு அவர் வந்து கலக்கங்கள் வந்து சொல்லுவார், இதை என்னால பார்க்க முடியல அப்படிங்கறத வந்து சொல்லுவாரு. ஜபங்கள் செய்ய ஆரம்பிக்கிறார் அவர் வந்து. அதாவது ஃபர்ஸ்ட் ஆனந்தத்தோட செய்யக்கூடிய ஜபங்களும் சரி, இறுதியில பகவான் கிட்ட வேண்டுதலும் வைக்கிறார். அப்புறம் வந்து கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி சேவை, அதாவது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து தூய பக்தி இருந்தா மட்டும்தான் பகவானே நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்த்தோம், நேத்து பார்க்க போறோம் இந்த சாப்டர்ல. எஸ், 11வது அத்தியாயம். பிரபு ஜானகிராமன் பிரபு வாசிங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஏகாதசோऽध्यायः. அர்ஜுன உவாச்ச மதனுக்ரகாய பரமம் குஹ்யமத்யாத்மசம்ஹிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோஹோயம் விகதோ மம. எஸ், குய்யம் இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா குய்யம் சொல்லியிருக்காங்க. சோ குய்யம் என்பது என்னன்னா, பகவானுக்கு நாம் எவ்வாறு சேவை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் குய்யம் என்பது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை பகவான் அன்புடன் எனக்கு வழங்கி உள்ளீர்கள். தங்களை இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் நான் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு சொல்றார். அதாவது பகவானை பற்றி உண்மைகளை, அவருடைய விராட் சொரூபங்களை எல்லாம் கேட்ட பிறகு, அவர் எந்தெந்த உருவங்கள்லே நாம நினைவு கொள்ள முடியும் அப்படிங்கறது எல்லாத்தையும் சொன்னதை கேட்ட பிறகு அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே ரகசியமான பகுதிகள் தான். ஏன்னா அவருடைய வார்த்தைகள் பாத்தீங்கன்னாக்கா ஆத்தன்டிக், அதாவது போனஃபைட் அப்படின்னு சொல்லணும், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட வார்த்தைகள் அது வந்து வேதங்கள்ல. சோ அப்படி பகவானே வந்து நேரடியா இந்த பகவத்கீதையில வந்து சொன்ன பிறகு அதை நாம வந்து வித்தவுட் எனி செகண்ட் தாட் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம வந்து அதுதான் உண்மை என்பது நாம உணர வேண்டும். அததான் வந்து அர்ஜுனரும் உணர்ந்திருக்கார். சோ இந்த பரம ரகசியங்கள் அனைத்தையுமே வந்து பகவான் வந்து இந்த ஞானத்தை வந்து அது அர்ஜுனருக்கு வழங்கினார். இந்த அறிவுரைகளை எல்லாம் கேட்ட பிறகு எனக்கு இப்பொழுது மயக்கம் தெளிந்து விட்டதுன்னு இப்ப சொல்லுவாரு. ஆனா கடைசியில வந்து அவர் மயங்கரக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்து நிப்பார் இந்த சாப்டர்லயே. ஏன்னா ஃபியூச்சர்ல என்ன நடக்க போறது எல்லாம் பார்த்த பிறகு he will become deluded again. சோ இதுதான் வந்து இந்த, ஏன்னா அது நமக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரமற்ற தன்மை தான். நம்ம மனசு பாத்தீங்கன்னாக்கா
எப்பொழுதுமே பகவான் கிட்ட இருந்து இருக்கும் பொழுது நமக்கு அந்த ஸ்திரத்தன்மை இருக்கும். நம்ம மனது வந்து பகவான் மேல பக்தியில வந்து லயித்து இருக்கும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம அதுல இருந்து we will not deviate, அதுல இருந்து நம்ம வந்து விலகி வரமாட்டோம். ஆனா ஒரு சாதாரண சமயம் இல்லை பக்தியை செய்ய முடியாத ஒரு சமயங்கள்ல இருக்கும் பொழுது, அதாவது வேறு இந்த பௌதிக உலக சம்பந்த செயல்கள்ல நாம் ஈடுபட்டு இருக்கும் பொழுது ஆப்வியஸ்லி என்ன ஆகும்னாக்கா, இந்த பௌதிக சம்பந்தப்பட்டது மேல அதிக பற்று என்று வந்து விட்டால், அதாவது பகவான் மேல இருக்கக்கூடிய பற்றை விட இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட இது மேல வந்து நமக்கு பக்தி வந்து மேல் நோக்கி போகும்பொழுது ஆப்வியஸ்லி நமக்கு பாத்தீங்கன்னாக்கா கலக்கங்களும் குழப்பங்களும் பயம் அனைத்தும் வந்து சேர்ந்து விடுகிறது. எப்பவுமே நாம வந்து இதை வந்து மேல வச்சுக்கணும். எதை? பகவான் மேல இருக்கிற பக்தியை வந்து மேன்மையாக வச்சுக்கணும். இது எல்லாமே வந்து ஆசிலேட்டிங் தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து மாற்றங்களோடு இருக்கக்கூடியதுதான். ஒரு சமயம் வந்து நல்ல நிலையில இருப்போம், ஒரு சமயத்துல வந்து நம்ம கஷ்டத்துல வருவோம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சைனசாய்டல் வேவ் மாதிரி தான். சரி, இப்படி ஒரு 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 வேவ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புள்ளிருந்து தான் ஒரு கோலம் கூட உருவாகிறது என்று நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த கர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து மீண்டும் அந்த ஜீரோ பொசிஷனுக்கு வந்து நிக்கக்கூடியதுதான். சோ இது எல்லாமே மாற்றங்களுக்கு உட்பட்டது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள். சோ அதே மாதிரிதான் நம்மளும் வந்து இந்த மயக்கம் என்பது நமக்கு அடிக்கடி வந்துதான் போயிட்டே இருக்கும். நம்ம எப்போ நம்ம பகவான் கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா விலகும் பொழுது, அதாவது இந்த ஆன்மீக உலக சம்பந்தப்பட்ட செயல்கள் நம்மள வந்து மேல் நோக்கி இழுக்கும் பொழுது, அதாவது கீழ் நோக்கி செல்ல வேண்டிய செயல்கள் எல்லாமே நமக்கு மேல் நோக்கி நடக்கும் பொழுது ஆப்வியஸ்லி மேல் நோக்கி இருக்க வேண்டிய செயல்கள் வந்து கீழ் நோக்கி தள்ளப்படுகிறது. சோ அது எல்லாமே நம்ம மனதுதான் காரணம். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 11.2 வாசிங்க பிரபு. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरसो मया त्वत्तः कमलपत्राक्ष माहात्म्यमपि चाव्ययम्. எஸ், கமல பத்ராட்ச, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமரை இதழ்களை போல் இருக்க கண்களை உடையவர் தான் பகவான். ஆக்சுவலி அதை தான் வந்து சொல்றார். ஆக்சுவலி தாமரை கண்களை உடையவரே, அதாவது தாமரை இலைகள் அந்த பெட்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த இதுகளை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கண்களுக்கு ஓமையாக எடுத்துக்கொள்கிறார். சோ ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றமும் மற்றும் மறைவினையும் பற்றி உம்மிடம் விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளையும் உணர்ந்தேன். அதாவது முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரார் பகவான். செகண்ட் சாப்டர்ல இருந்து நமக்கு நீ என்ன, நீ யாரு, நீ எப்படி உன்னால ஐடென்டிஃபை பண்ணிக்குவ, நீ யார் என்பதை எப்படி உணர்வாய், நீ என்னதான் செய்யணும், கர்மயோகியாக அண்ணா ஆகு, அதுவும் முடியலையா அட்லீஸ்ட் நீ வந்து ஞான யோகியாவது ஆகு, இல்ல உன்னால அதுவும் முடியலையா இல்லைன்னா நீ பக்தி யோகம் பண்ணு. சோ எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுக்கிறார். ஹி இஸ் கிவிங் ஆல் த திங்ஸ். அதாவது பகவான் அந்த ஞானங்களை அனைத்தையுமே வழங்கினார் அவனுக்கு. சோ இப்பொழுது இந்த 10வது சாப்டர்லயும் சரி 9வது சாப்டர்லயும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய உன்னதமான வைபவங்களை பற்றியுமே விளக்கினார். சோ இது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட கேட்டு நான் உணர்ந்து கொண்டுள்ளேன். நாட் ஒன்லி வியாசர், அதுக்கப்புறம் வந்து அசிதர், தேவலர், நாரதர் மாத்திரம் சொல்லல, இப்ப நீங்களே சொன்னதை நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க பிரபு. एवमेतत् यथा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते रूपम् ஐஸ்வரம் புருஷோத்தம. எஸ், புருஷோத்தமான்ட்டு சொல்றார். புருஷர்களில் உத்தமராக நம்ம பகவான். ஆக்சுவலி திருஷ்டும் இச்சாமி தே ரூபம், அதாவது நீங்கள், அதாவது எனக்கு உங்களுடைய அந்த அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அது நீங்க அதாவது அவர் காட்ட முடியும் நினைச்சா எனக்கு தயவு செய்து காட்டி அருளுங்கள்ன்ட்டு தான் அதை வந்து கேட்கிறார். ஆக்சுவலி ஐஸ்வர்யம் புருஷோத்தமம், அதாவது அந்த ரூபத்தினை நான் காண வேண்டும் அப்படின்ற ஒரு இச்சையை வந்து வைக்கிறார். யார்? அர்ஜுனர். அதுதான் இங்க சொல்றார். உன்னதமான உருவத்தை உடையவர் நம்ம பரமபுருஷ பகவான். ஏன்னா அவருடைய ஆத்ம ரூபமும் சரி, அதாவது பரமாத்ம ரூபம் பிளஸ் அவருடைய உடலும் பாத்தீங்கன்னாக்கா இரண்டிற்கும் வித்தியாசமே கிடையாது. போத் ஆர் சேம் அப்படின்னு சொல்லு எஃபிலிஜன்ஸ் சொல்லுவாங்க. அந்த பிரகாசம் அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அவர் வந்து உன்னதமான உடலும் ஆன்மாவை பெற்றவர். சோ அழிவற்ற தன்மை உடையது எப்பொழுதுமே அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், அதாவது நான் உங்களுடைய உண்மையான இந்த ரூபத்தை அதாவது மனதளவுல வந்து அவர் சொன்னதெல்லாம் ஏத்துண்டு யூ கேன் ஃபீல். சோ இந்த மாதிரி எல்லாம் பகவான் சொல்லியிருக்காருன்னா இத்தனை ரூபங்கள் எல்லாம் பகவானை நான் பார்க்கணும்ன்றது எல்லாத்தையுமே அவரை இஸ் அக்செப்டிங். யாரு? அர்ஜுனர்.
அதை நான் என் மனதளவில் பார்த்துட்டே இருந்தாலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர்கள், எப்படி நீங்க வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நுழைஞ்சு இருக்கீங்க அப்படிங்கிறத உள்ள புகுந்து இருக்கீங்கன்றத வந்து நான் காண விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் இருக்கின்றேன் என்று அவருடைய இச்சையை வந்து சொல்றார். அவருடைய விருப்பத்தை வந்து நம்ம பகவான் கிட்ட வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ், 4th ஸ்லோகம் வாசிங்க பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்யமே பார்த்த ரூபாணி. 4th ஸ்லோகம் பிரபு. மனஷ்யேயதி மன்யசேயதி தச்சக்யம் மயா द्रष्टुमिति பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்சயாத்மானமவ்யயம். எஸ், சோ உம்முடைய விஸ்வரூப தரிசனத்தை இந்த கண்களால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், சோ எவ்வளவு ஒரு அடக்கம். இதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு குரு கிட்ட கூட நாம எல்லாரும் இப்படிதான் இருக்கணும். சோ நம்ம எல்லாருமே வந்து we are in the receiving knowledge phase. நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு நாலேஜ் சொல்ற அளவுக்கு இன்னும் நமக்கு அந்த இது வரல. we have to receive. அந்த மனது அந்த பக்குவத்துக்கு நாம என்ன போகல. we are in the process. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து என்னால் இந்த உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை இந்த கண்களால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே எல்லா யோக சக்திகளின், அதாவது யோகேஸ்வரா அப்படின்ட்டு இங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு பகவானை. அதனால்தான் எல்லா யோகங்களுக்கும் சக்திகளின் இறைவன், எல்லா யோக சக்திகளுடைய இறைவனாக இருக்கக்கூடிய நம்ம பரமபுருஷ பகவான் அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப பாத்தீங்கன்னாக்கா சப்மிசிவா பணிவன்போட கேட்டுக்கிறார். யாரு? நம்ம அர்ஜுனன் வந்து. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்யமே பார்த்த ரூபாணி சதசோத சகஸ்ரசஹ நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாகிருதீனி ச. ஸோ அதுக்கு பகவானும் வந்து சம்மதிக்கிறார் ஆக்சுவலி. ஸோ எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடியில் பலதரப்பட்ட நிறத்துடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய வர்ணங்களோடும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாசனை திரவியங்களோடும் மலர்களோடும் அந்த மாதிரி, அதாவது பட்டு ஆடைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த தெய்வீகமான ஆடைகள். பட்டுன்னு சொல்றதை விட தெய்வீகமான ஆடைகள் அந்த இதுலோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்தை வந்து நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்றார் ஆக்சுவலி. தோன்றும் பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது நீ காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவானும் அவருடைய விஸ்வரூபத்தை வந்து காட்ட ஆரம்பிக்கிறார் ஆக்சுவலி. எஸ், பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பஹூன்ய திருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சர்யாணி பாரத. எஸ், ஆதித்யர்களில் பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு ஸ்வரூபம் அவர்தான் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க. வசுக்கள், ருத்திரர்கள், அதாவது 11 ருத்ரர்கள் சிவபெருமான், வசுக்கள், அஸ்வினி குமாரர்கள், அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் மருத்துவம் சம்பந்தப்பட்டதுதான் அஸ்வினி குமாரர்கள், மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். சோ இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து காட்டுகிறார் ஆக்சுவலி. எஸ், 9th ஸ்லோகம் வாசிங்க. சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹ தர்சயாமாஸ பார்த்தாய பரமம் ரூபமைஸ்வரம். எஸ், யோகேஸ்வர ஹரி, யோகேஸ்வரோ ஹரி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹரி, யோகேஸ்வரன், மகாவிஷ்ணு, கிருஷ்ணா, எவ்ரிதிங் ஒருத்தரே தான். ஸ்வயம் கிருஷ்ணா ஹஸ் டிசெண்டட் டு திஸ் வேர்ல்ட், அதாவது அவர் வந்து கீழே இறங்கி வந்தார் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நன்மைகளை செய்யணும்ன்றதான் எந்த ஒரு கடவுளுமே வந்து வந்தாங்கன்னாக்கா அவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்க பக்தர்களை ரட்சித்து, அதுக்கப்புறம் வந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தணுன்ற இந்த 3 காரணங்களுக்காக தான் அவங்க வந்து மென்மையா வர்றதே. ஸோ இதை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து ரிக்வெஸ்ட் பண்றதை பார்த்து கேட்டுட்டு சஞ்சயனும் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட வந்து அங்க என்ன நடக்கிறது என்றதை பத்தி சொல்றார். அங்க விஸ்வரூப தரிசனத்தை வந்து பகவான் வந்து காட்டின்னு இருக்கார் அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுளாகிய நம்ம பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காட்டினார் அப்படின்ட்டு வந்து நம்ம சஞ்சயன் வந்து சொல்றார் ஆக்சுவலி.
எஸ் 10 and 11 ரெண்டும் சேர்த்து வாசிச்சிருங்க. अनेकवक्त्र नयनम अनेकाद्भुत दर्शनम अनेक दिव्याभरणम दिव्यानेकोद्यतायुधम दिव्यमाल्याम्बरधरम दिव्यगन्धानुलेपनम सर्वाश्चर्यमयं देवम अनंतम विश्वतोमुखम. எஸ் அநேகம். அநேகா மீன்ஸ் நிறைய. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அநேகம்னாக்கா மல்டிபிள், அதாவது நிறைய பாக்குறாரு ஆக்சுவலா அங்க விஸ்வரூப தரிசனத்துல. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்களை வந்து அர்ஜுனர் வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்துல பாக்குறார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள், மாலைகள், அதுக்கப்புறம் ஆடைகள், சோ இந்த வாசனை திரவியங்கள், இது எல்லாமே அதெல்லாமே அவருக்கு அந்த நறுமணம் கூட அவருக்கு தெரியறது. ஆக்சுவலி இந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள், பகவான் கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்கள், சோ அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவங்கதான் வந்து ஆழ்வார்களாக இந்த உலகத்துல வந்து வந்தவங்க, நித்திய சூரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவர்கள் ஆயுதங்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாமே பிறவி வந்து ஒரு தாய் வயிற்றுல பிறந்த மாதிரி பிறவி கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல பொய்கை ஆழ்வார்னா ஒரு பொய்கையில கிடைத்தார், அதனால்தான் அவருக்கு பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார். சோ இது எல்லாமே பூதத்தாழ்வார். சோ இந்த மாதிரி பூதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் அவருக்கு பாத்தீங்கன்னா அவர் ஆத்மா இதுவே வந்து நிறையவே அதை பத்தி இது பண்ணதுனால, அதாவது ஆத்ம ரூபத்தை பற்றியே அவர் வந்து அதிகமாக உணர்ந்து பகவானை வந்து நெருங்கியதாலதான் அவருக்கு பூதத்தாழ்வார் அப்படிங்கிற அந்த பெயரும் வந்தது. சோ இந்த மாதிரி வந்து நித்திய சூரிகளாக இருக்கக்கூடிய அவருடைய இது என்னது ஆயுதங்கள். சோ ஆயுதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து எதுக்காக அவங்க எல்லாம் வந்தாங்க ஆழ்வார்கள் எப்படின்னு நாம எப்பயாவது நம்ம நினைச்சிருந்தா, ஒண்ணு வந்து பகவானே வந்து போன பிறகு சில காலம்தான் அந்த பக்தி என்னும் மார்க்கம் நமக்குள்ள இருக்கிறது, நியாய தர்மங்கள் அனைத்தும் நிலை பெறுகின்றன. ஆனா பல ஆண்டுகள் கழித்த பிறகு என்ன ஆகுதுனாக்கா there is a transformation, அதாவது காலப்போக்கில் அது எல்லாமே வந்து மறைய ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதர்மங்கள் இது எல்லாமே மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறது. சோ அதனால்தான் பகவான் வந்து நான் வந்து போன பிறகு மீண்டும் அட்லீஸ்ட் இந்த பக்தியை வந்து நீங்க எடுத்துட்டு போகணுன்றதுக்காக தான் அவருடைய நித்திய சூரிகளா இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களுடைய சொரூபம், அது எல்லாத்தையுமே வந்து இந்த அவருடைய வாகன சொரூபம் இதெல்லாமே வந்து இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நமக்கு வந்து பக்தி மார்க்கத்தை வந்து சொல்லிட்டு போறாங்க. ஆனா நாம அதனுடைய உண்மையான விஷயத்தை வந்து நம்ம மறந்து விடுகின்றோம் ஆக்சுவலி. ஸோ அட்லீஸ்ட் வி நீட் டு சர்வ் டு சர்வெண்ட் ஆஃப் காட், அதையாவது நம்ம செய்யணும். நம்மளுடைய குரு தான் நம்ம பகவானுக்கு சர்வெண்ட் ஆக்சுவலி. ஸோ அட்லீஸ்ட் பை டூயிங் சர்வீஸ் டு த சர்வெண்ட் ஆஃப் காட் நமக்கும் வந்து நமக்கு பக்தி தொண்டு உத்தரவாதம் கொடுப்பதோடு நாம வந்து இந்த உலக வாழ்க்கையில மீண்டும் வராத அந்த தன்மைக்கு எடுத்து செல்வதற்கு நம்ம குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா he will take care. ஸோ அது we need to take a shelter. யாராவது ஒரு குரு கிட்ட நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஷெல்டர் எடுத்துக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து அவங்க கிட்ட போயிட்டு சமர்ப்பணம் ஆக வேண்டும். ஸோ அவங்க வந்து நமக்கு வந்து அவங்களுடைய கருணையால் பகவானிடத்தில் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே பகவான் பக்தர்களுக்கு அவர்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து ஓடி வரவரை. ஸோ அதனால வந்து பக்தர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஃபர்ஸ்ட் ஓடி வரவர் வந்து பகவான் தான். அதனால வந்து தன்னுடைய பக்தருடைய வேண்டுதலை அவர் எப்பொழுதுமே வந்து நிறைவேற்றுகிறார். அதுவும் தான் பக்தன் இன்னொருத்தருக்காக வேண்டக்கூடிய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். ஸோ நாம் எப்பொழுதுமே அவங்களுடைய ஷெல்டர்ல இருக்கிறது வந்து மிகவும் நன்மை ஆக்சுவலி. ஸோ நமக்கு இது வரைக்கும் குரு வாய்க்கலைன்னாலும் ஃபியூச்சர்ல குரு கண்டிப்பாக வாய்ப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாம வந்து நம்மளுடைய பக்தி தொண்டில நம்ம வந்து முன்னேறி செல்ல வேண்டும். ஸோ தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்து அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாகவும் பிரகாசமாகவும் எல்லையற்றதாவை. அது எப்படின்னா ஆதி அந்தம் எந்த பக்கத்துல இருந்து தொடங்கி எங்க முடியறதுன்ட்டு அர்ஜுனனால கண்டிப்பாக கூற முடியவில்லை. சோ ஆதி அந்தம் வானத்துக்கும் ஆகாயத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா இடையிலான அனைத்து இடங்களையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வியாபித்திருந்தார் அந்த விஸ்வரூப தரிசனத்திலே. சோ அது எது நடுவு எதுன்னு கூட நம்ம அர்ஜுனரால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய அந்த விஸ்வரூப தரிசனம் வந்து பரவி காணப்பட்டது. எஸ் 12th வாசிங்க பிரபு. திவி சூர்ய சஹஸ்ரஸ்ய பவேத் யுக பதுத்திதா யதிபா சத்ருசி சாஸ்யாத் வாசஸ்ய மகாத்மனஹ
சோ ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒன்று கூடினால், ஒரு சமயத்தில் உதயமானால், எல்லா சூரியன்களுமே உதயமானால், ஒரு 1000 சூரியன்கள் உதித்தா எப்படி பிரகாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசம் வந்து அந்த விஸ்வரூப தரிசனம் ஜோதிக்கு சமமாகலாம், ஒருவேளை சமமாகலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம அர்ஜுனர் வந்து சொல்றாரு ஆக்சுவலி. சோ அந்த அளவுக்கு பிரகாசம் இருந்தது. ஒரு சூரியனே இந்த உலகத்தை வந்து எவ்வளவு பிரகாசப்படுத்துகிறது. அப்ப 1000 சூரியன்கள் வந்தா எந்த அளவுக்கு பிரகாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தது அந்த விஸ்வரூப தரிசனத்தினுடைய பிரகாசம் அப்படின்ட்டு வந்து நம்ம அர்ஜுனர் சொல்றாரு ஆக்சுவலி. திவி சூரிய சஹஸ்ராய, அதாவது சூரிய சஹஸ்ர சூரியன்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். எஸ், 13வது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. தத்ரைகஸ்தம் ஜகத்கிருத்ஸ்னம் பிரவிபக்தமநேகதா அபஷ்யத் தேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. எஸ், அந்த இறைவனுடைய விஸ்வரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா பற்பல ஆயிரங்களால் பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம், சோ அதாவது இம்மூபவல், நகர முடியாத அந்த அந்த ஸ்தலங்கள் கூட நம்மளால பார்க்க முடிந்தது. அண்டங்கள் அனைத்தையுமே பார்க்க முடிந்தது. அதாவது மூமெண்டா இருக்கிறது எல்லாமே நம்மள மாதிரி உயிர் வாழிகள் தான். அவர்களையும் அவர் பார்த்தார், இம்மூவபிள் திங்ஸையும் அவரால் பார்க்க முடிந்தது. ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ், சாரி, அர்ஜுனர் வந்து சொல்லியிருக்கார். எஸ், 14. ததஸ்ஸ விஸ்மயாவிஷ்டஹ ஹ்ருஷ்டரோமா தனஞ்சயஹ பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிரபாஷத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும், அதாவது வியப்பும் இருக்கு, இவ்வளோ பெரிய உருவமான்ற ஒரு ஆச்சரியம் நமக்கு இருக்கு. குழப்பத்திலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய, சோ இவ்வளோ பெருசு பார்க்கும்பொழுது சடனா வந்து நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒரு நார்மலான ஒரு மனிதன் நம்மளோட இருக்கும் பொழுது, அதாவது பகவான் என்று அவருக்கு தெரியும், அவர் வந்து ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்தவர் என்பது அவருக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனா இந்த அளவுக்கு பெரிய உருவம் வரும்ன்றது வந்து அந்த ஞானம் அவருக்கு இல்லை. இவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்த பிறகு ஃபர்ஸ்ட் ஆச்சரியம், பக்தி எல்லாமே சேர்ந்து அந்த மயிர்குச்செறியக்கூடிய அந்த இது மெய் சிலுத்து போகக்கூடிய அந்த தன்மை எல்லாத்தையுமே வர்றது. இருந்தாலும் அவ்வளோ பெரிய உருவம் வந்து நமக்கு பக்தி செலுப்புறதை விட அந்த குழப்பம் தான் வரும் ஆக்சுவலி. ஸோ எல்லாத்தையுமே பார்க்கும்பொழுது இந்த பிரளயம் என்ன ஆகும்ன்ற ஃபீலிங் கூட வரும் நமக்கு. ஸோ அதே மாதிரிதான் வந்து குழப்பமும் நம்ம அர்ஜுனருக்கு வருகிறது. அவர் கை கூப்பி வந்து வணங்க ஆரம்பிக்கின்றார் ஆக்சுவலி. ஸோ குழப்பத்தில் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பகவானிடம் பாத்தீங்கன்னாக்கா பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஆக்சுவலி பக்தி கண்டிப்பாக வந்துவிடும் ஆக்சுவலி. நம்ம கூட பாத்தீங்கன்னா யாராவது சாமி வந்திருக்கு, அதாவது தே வில் ஃபீல் சம்திங் ஏதோ சொல்றாங்கன்னாக்கா அதுக்கு அந்த பக்தி பரவசத்தை நாம கூட நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா அது நம்ம மனிதர்களாக நாம பார்த்தது. ஆனா ஒரு தெய்வம் வந்து இந்த மாதிரி ஒரு சுரூபம் வந்திருக்குன்னு பார்க்கும் பொழுது அது வந்து நம்மளுடைய இந்த புறக்கண்களுக்கு எட்டாத ஒரு நாலேஜ் ஆக்சுவலி. ஸோ அதையே அவர் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மெய் சிலிர்த்து போகின்றார். மீண்டும் குழப்பம் வந்தது வருகிறது. எஸ், அர்ஜுன உவாச்ச. அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேஹே சர்வாம்ஸ்ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீசம் கமலாசனஸ்தம் ருஷீம்ஸ்ச சர்வானுரகாம்ஸ்ச திவ்யான். எஸ், ஸோ இப்போ வந்து அந்த ரூபத்துல என்னென்ன இருக்குன்றது ஒன்னு ஒன்னா இப்போ வந்து நம்ம அர்ஜுனர் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டார் ஆக்சுவலி. கிருஷ்ணா எல்லா தேவர்களும், ஸோ அனைத்து தேவர்களுமே அந்த உருவத்துல காண்கின்றார். பற்பல உயிரினங்களும், அதாவது நம்ம பார்த்திருக்கோம் 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அதுல சிலது எல்லாத்தையுமே அவர் பார்க்கிறார். நமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை, உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்திருந்த பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் பல்வேறு ருஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்கள், அனந்தன், வாசுகி, இது எல்லாமே வந்து நாகங்கள் அவருடைய ஸ்வரூபம் என்றதை நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா. சோ அவை அனைத்தையுமே வந்து நம்ம அர்ஜுனர் வந்து அவருடைய விஸ்வரூப தரிசனத்துல காண்கின்றார் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. அநேக பாஹூதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்த ரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. எஸ்,
சோ உமது இந்த உடலில் பாத்தீங்கன்னாக்கா பகுதர அநேக பாகுதர வக்திர நேத்திரம், அதாவது கண்கள், நேத்திரம் என்பது கண்கள், பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும், அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உருவத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரிதான். சோ மல்டிபிள் எல்லாருமே அவருடைய உருவத்துல இருக்கும் பொழுது, தேவர்கள் மனிதர்கள் யாரார் எல்லாருமே அவருடைய உருவத்துல இருக்கிறத பார்த்து அநேக கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை நான் காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ தேனவில்லை. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது. நாந்தம் நா மத்தியம் நா புனஸ்தவாவிம், அதாவது இந்த அனந்த ரூபம், அனந்த மீன்ஸ் அனந்தா மீன்ஸ் எல்லையற்றது, அன்லிமிட்டட் என்றது மீனிங் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி எல்லையே இல்லாத இந்த சொரூபத்துல எது முடிவு, எது முதல், எது மத்தியம் அப்படிங்கறது என்னால காண முடியவில்லை அப்படிங்கறத வந்து சொல்றார். எஸ் 17-18 வாசிங்க பிரபு, அதுக்கப்புறம் 20-21 வாசிப்பீங்க. கிரீட்டினம் கதினம் சக்ரினம் ச தேஜோராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீக்ஷ்யம் சமந்தாத் தீப்தானலார்கத் யுதிமப்ரமேயம். எஸ் வாசிங்க பிரபு. त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निधानं त्वमव्ययः शाश्वत धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मतो मे. சோ அதாவது இந்த 2 ஸ்லோகத்துல மீண்டும் வந்து அவருடைய அந்த சொரூபத்தை பற்றி விளக்க ஆரம்பிக்கின்றார். சோ அதாவது எப்படி 1000 சூரியன்கள் வந்து உதித்தால் எப்படி உதிக்கும் பொழுது வரக்கூடிய அந்த வெளிச்சம் எப்படி இருக்குமோ அதே அந்த அளவுக்கு அந்த சூரிய ஒளியினுடைய இது இலுமினேஷன் லெவல், அதாவது பிரகாசத்தினுடைய லெவல் இருந்தது. அது அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று, சோ எப்படி அக்னியினுடைய ஜாலை எப்படி இருக்கோ அது போன்று இருந்தது. எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியானதால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. சோ விஸ்வரூப தரிசனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை நம்ம வணங்குறதுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ரூபம் கிடையாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ சாதாரணமா ஒரு 2 கைகள் இல்ல 4 கைகளுடைய அந்த ரூபத்தை வந்து நம்மளால, சத்யநாராயண ரூபம் 4 கைகள், நாராயண ஸ்வரூபம் 4 கைகளை வந்து நம்மளால பார்க்க முடியும். சோ பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து தேவகி வயிற்றுல பிறக்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 கைகளுடைய குழந்தையா தான் வந்தார். ஆனா தேவகி தாய் வந்து என்னுடைய குழந்தையாக நீங்கள் வரும்பொழுது ஒரு சாதாரண குழந்தையாக தான் நான் பார்க்க வேண்டும், அது தெய்வீக கைகளுடைய அந்த உடலை வந்து நான் பார்க்க கூடாது அப்படிங்கறத வந்து, ஏன்னா ஒரு நார்மல் மூமெண்டா இருக்கணும்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதனாலதான் வந்து ஒரு சாதாரண குழந்தையாக அந்த 4 கைகள் இருந்து அவர் வந்து 2 கைகள் வந்து மாறினார் ஆக்சுவலி. ஸோ வென் ஹி டிசெண்டட், ஸோ அந்த சுயம் நாராயண கிருஷ்ணாவுக்கும் நாராயணக்கும் எதுவுமே வித்தியாசம் கிடையாது, போத் ஆர் சேம். ஸோ there is no difference அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உமது இந்த உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. ஸோ ஈவன் அவருக்கு மாத்திரம் இல்லை, நமக்கு கூட அந்த கடினமான சூழ்நிலை தான். நம்ம வந்து இமேஜின் பண்ணும்பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில பக்தி வந்து வந்தா கூட நமக்கு வந்து பயத்தோட வரக்கூடிய அந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்துல தான் போய் முடியும் ஆக்சுவலி. சோ என்ன நடக்க போகிறதோ, ஒரு தெய்வம் வந்து உக்ரமாக வந்தாலோ, இல்லை நரசிம்ம தேவர் கூட பாத்தீங்கன்னாக்கா பிரகலாதன் வந்து அவருடைய தந்தை கேட்கும் போது எங்க இருக்கார் அப்படின்னாக்கா, என்னுடைய தெய்வம் எல்லா இடத்துலயும் இருக்கார், இந்த இதுல இருக்காரா, இந்த என்னது அந்த இதுல என்னது சொல்லணும், அந்த கம்பத்துல இருக்காரான்னு கேட்கும் பொழுது ஆமா இருக்கார் அப்படிங்கறது வந்து சொல்லி எங்க பாக்கலான்ட்டு வந்து அந்த இது வந்து உடைக்கிறார் ஆக்சுவலி. அதுல இருந்து வந்த நரசிம்ம உக்ரத்தை பார்த்து அவரை சாந்தப்படுத்துறதுக்கே எத்தனையோ தேவர்கள் அந்த இதெல்லாம் சுதியெல்லாம் நடந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. எப்பவுமே உக்ரமாக வரும்பொழுது அதனுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அதாவது ஒருத்தரை வந்து சாந்த ரூபத்துல வந்து நம்ம வந்து ஈஸியா எதிர்கொள்ள முடியும், ஆனா உக்ரமான ரூபத்துல வந்து நமக்கு வந்து வி கான்ட் டேக் இட் ஃப்ரெண்ட்லி.
ஸோ தட் ஃபார் தட் எக்ஸாம்பிள் ஒன்லி நான் சொல்றேன். நான் சாந்த ஈவன் நரசிம்ம தேவரை கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம சாந்த ஸ்வரூபம், அதாவது பிரகலாதனோட கலந்த நரசிம்ம தேவரை தான் நம்ம எங்கேயாவது பார்க்க முடியும். ஸோ அப்படிதான் வந்து கோயில்கள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அப்படிதான் இருக்கும். ஸோ வெறுமனே அந்த உக்ரமா இருக்கக்கூடிய நரசிம்மரை நம்ம பார்க்க முடியாது ஆக்சுவலி. ஸோ அந்த உக்ரமான நரசிம்மர் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு வராது, பயம் தான் வரும் நமக்கு பேசிக்கலி. ஸோ பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. ஏன்னா அது 1000 சூரியன்களுடைய ஒளிக்கு சமமாக இருப்பதால். ஸோ பிரகாசம் என்பது நிறையவே இருக்கு. அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. அதாவது இவ்வளவும் தன்னுள்ள வச்சின்றிருக்கார் பகவான் அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு இவர் இன்னும் ரியலைஸ் பண்ணி சொல்றார் அர்ஜுனர். ஸோ நாம் எல்லாருமே அறியப்பட வேண்டிய பொருள் எதுன்ட்டு நேயம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து படிப்போம் பின்னாடி வர சாப்டர்ல. நேயம் என்பதுதான் அறியப்பட வேண்டிய பொருள். ஸோ நேயம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. அந்த நேயம் என்பது அதுக்கு மீனிங் என்னன்னாக்கா அறியப்பட வேண்டிய பொருள். ஸோ நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது யாருன்னாக்கா நம்ம பகவானை பற்றி தான். ஸோ எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரம் நீரே. அதாவது நமக்கு எல்லாத்துக்குமே வந்து பேஸ், அதாவது ஒரு வீடு கட்டினா கூட நம்ம பேஸ்மெண்ட் பண்ணணும் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கடகால் பகுதி வந்து யாருன்னா நம்மளுடைய பகவான் தான். ஸோ மூல ஆராதாரமே வந்து பகவான். ஸோ நித்திய பாதுகாவலர், நம்மளை எப்பொழுதுமே வந்து ரட்சிப்பவரும் பகவான். புருஷோத்தமராகிய முழுமுது கடவுளே, இதுவே எனது அபிப்பிராயம்ன்ட்டு அர்ஜுனர் வந்து சொல்றார். ஆக்சுவலி 2021 வாசிங்க பிரபு. த்யாவா பிருத்திவ்யோரிதமந்தரம் ஹி व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन् अमीहि त्वां सुरसङ्गा विशन्ति केचित् भीताः प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षिसिद्धसङ्गाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. எஸ். ஸோ பகவான் ஒருத்தர் தான் அப்படிங்கறத வந்து அவர் ரியலைஸ் பண்ணியிருந்தாலும், ஆனா இந்த வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளிலுமே வந்து வியாபித்துள்ளார். ஸோ அந்த அளவுக்கு அந்த உருவம் வந்து 4 திசைகளிலுமே வந்து வியாபித்திருந்தது. ஸோ இங்க வந்து மகாத்மனக அப்படின்னு சொல்லியிருக்கார். மகாத்மாவாக வந்து அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த அற்புதமான உக்ர உருவத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. அதாவது இந்த ஒவ்வொரு அண்டத்துல இருக்கக்கூடிய 3 உலகங்களும் பாத்தீங்கன்னாக்கா குழம்பிதான் போகிறது. நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள். ஸோ எங்க வந்தாலும் இந்த முனிவர்கள் அதாவது ஒரு தெய்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இதுக்காக வந்து தரிசனத்தை கொடுக்கிறது என்றால் அதனால் என்ன நடக்க போகிறதோ என்ற பயம் வந்து இருக்கும். ஸோ அவ்வாறு அந்த சூழ்நிலை பார்க்கும் பொழுது எல்லாரையுமே ரட்சிக்கணும்ன்ற ஒண்ணுதான் எய்மா இருக்கும். அது அப்போ வந்து இந்த தேவர்களும் சரி, ரிஷி முனிவர்கள் அனைவருமே வந்து பகவானுக்கு கை கூப்பியபடி பாத்தீங்கன்னாக்கா பிரார்த்தனை செய்ய தொடங்கி விடுவார்கள். இதுதான் இந்த விஸ்வரூப தரிசனத்திலே பாத்தீங்கன்னாக்கா நடக்கிறது என்பதை அர்ஜுனனும் காண்கின்றான். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கைகூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனையும் செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கருதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஏன்னா பிரார்த்தனை ஒண்ணுதான் வந்து உக்ரத்திலிருந்து சாந்தப்படுத்தும். சோ அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அந்த வேலைதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷி முனிகளும் சரி எல்லாருமே வந்து செய்ய ஆரம்பிக்கிறார்கள். எஸ் 23 வாசிங்க பிரபு. रूपं महत्ते बहुवक्त्रनेत्रं महाबाहो बहुबाहुरुपादं बहुदरं बहुदंष्ट्राकरालं दृष्ट्वा लोकाः प्रव्यथितास्तदाहम्. எஸ். சோ பகவான் கிட்ட மேலும் வந்து அர்ஜுனர் கூற ஆரம்பிக்கின்றார். உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் ஒரு பற்கள் பயங்கரமான பற்களை, அதாவது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு, அதாவது இந்த கோர, அதாவது அந்த என்ன ஒரு விஸ்வரூபத்தை காட்டியிருக்கின்றார். சோ மரணத்தின் உருவமும் அவர்தான் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். சோ தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவருமே குழம்பி இருக்கின்றனர். இந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து முன்னாடி யாருமே கண்டதில்லை அப்படிங்கறத வந்து பகவான் வந்து பின்னாடி வர ஸ்லோகத்திலையும் சொல்லுவார். சோ தேவர்களோ யாருமே இந்த உருவத்தை வந்து
கண்டதே கிடையாது அப்படின்ட்டு சொல்வார். அவர்களை போல நானும் குழம்பி இருக்கின்றேன் அப்படின்ட்டு இப்ப வந்து குழப்பத்துக்கான இது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார் நம்ம அர்ஜுனன். எஸ். நபஸ்பிருசம் தீப்தமநேகவர்ணம் வியாத்தானனம் தீப்த விசாலநேத்ரம் திருஷ்ட்வா ஹி த்வாம் பிரவ்யதிதாந்தராத்மா திருதிம் ந விந்தாமி சமம் ச விஷ்ணு. எஸ். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, அதாவது கை கூப்பி கரங்களோட அவரும் சொல்ல ஆரம்பிச்சார். விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது என மனம் பயத்தினால் குழம்புகின்றது அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிரஸும் பண்ணிடுறாரு அவர். தனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் முடியாது, அதாவது பேலன்சிங் பொசிஷன் என்னால செஞ்சுக்க முடியாது அப்படிங்கறத வந்து சொல்றாரு ஆக்சுவலி பகவான் இங்கே. ஸோ பகவான் கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து சொல்றார், ஐ கான்ட் பேலன்ஸ் மை மைண்ட், அதாவது இதை வந்து பேலன்ஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு வந்து இப்ப எனக்கு கிடையாது. ஏன்னா அவர் ஃபியூச்சர்ல என்ன நடக்க போறது என்றதையும் பார்த்துடுறார். தட் இஸ் த ரீசன் ஹி ஃபீல்ஸ் லைக் தட் ஆக்சுவலி. எஸ். நெக்ஸ்ட் ஸ்லோகம் 26, அப்புறம் வந்து 27, 28. 26, 27 வாசிங்கம்மா பிரபு, அதுக்கப்புறம் 28 வாசிங்க. அமீச்சத்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ராஹ சர்வே சகைவாவ நிபாலசங்கைஹி பீஷ்மோ த்ரோணः சுதபுத்ரஸ்தாதாசௌ சஹாஸ்மதீயைர்வி யோதமுఖ్యைஹி வக்த்ராணி தே த்வரமாணாபி சந்தி தம்ஷ்ட்ராகராளானி பயானகானி லக்னாந்தரேஷு சந்த்ருஷ்யந்தே சூர்ணிதைருத்தமாங்கைஹி. எஸ். சோ அப்பதான் பாக்குறார், தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய மன்னர்களுடன் திருதராஷ்டிரனின் எல்லா புத்திரர்களும், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் இவங்க பக்கம் இருக்கிறவங்க கூட உம்முடைய வாய்களுக்குள் விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன். ஸோ அதனால்தான் அவருக்கு குழப்பம், அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ இதுதான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் அவர் வந்து. ஸோ அதாவது ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்பதையும் அந்த ரூபத்திலேயே அவர் காட்டி விடுகின்றார். ஸோ இதை வந்து நாட் ஒன்லி அர்ஜுனா இஸ் சீயிங், ஈவன் சஞ்சயா ஆல்சோ இஸ் சீயிங் அண்ட் இஸ் கம்யூனிகேட்டிங் டு த திருதராஷ்டிரனுக்கு சொல்றார். ஸோ இந்த விஸ்வரூப தரிசனத்தை டைரக்டா பார்த்தது அர்ஜுனன், இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவருடைய கருணையால் அந்த திவ்ய திருஷ்டியை கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர். யாருக்கு? சஞ்சயனுக்கு. சோ அந்த கண்கள் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த என்ன நடக்கிறது என்றதை வந்து கண்டு கொண்டிருந்தார் ஆக்சுவலி யாரு? நம்ம சஞ்சயன். சோ அதனாலதான் வேதவியாசருடைய அந்த திவ்யமான திருஷ்டி வந்து அவர் பார்த்ததுனாலதான் இந்த பகவத்கீதை வந்து எழுதுனது அவரு தான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். நெக்ஸ்ட் 28 வாசிங்க அப்புறம். யதா நதீனாம் பகவோம்புவேகாः சமுத்திரமேவாபிமுகா த்ரவந்தி ததா தவாமி நரலோகவீராः விசந்தி வக்த்ராணி அபிவிஜ்வலந்தி. ஸோ பல்வேறு நதிகள் நமக்கு கூட தெரியும், நதிகள் எந்த இடத்துல வந்து உற்பத்தி ஆனாலும் இறுதியில பல கிளைகளை கொண்டு எங்கெங்கோ சேர்ந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா அது கடல்ல போய் தான் கலக்கும். இதுதான் வந்து நமக்கு சங்கமம் ஆவாது கடல்ல தான் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அதே போலதான் பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய இந்த போர் களத்துல இருக்கக்கூடிய இந்த வீரர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா உமது வாயினுள் வந்து நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ பல்வேறு இடங்களில் இருந்து வந்த, அதாவது ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க இல்லைங்களா, அந்தந்த சப்போர்ட்டிவ் கிங்டம்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த போர் வீரர்கள் அனைவருமே பகவானுடைய திருவாய்க்குள்ள வந்து நுழைந்து நசுக்கப்படுவதை வந்து நம்ம அர்ஜுனன் வந்து பாக்குறார். எஸ். 32 வாசிங்க பிரபு. ஸ்ரீ பகவானுவாச்ச காலோஸ்மி லோகக்ஷயகிருத் பிரபுத்வஹ லோகான் சமாஹர்த்துமிஹ பிரவருத்தஹ ருதேபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏவ ஸ்திதா பிரத்யநீகேஷு யோதாஹ. எஸ். ஸோ இப்போ வந்து காலச்சக்கரம், அதாவது காலமும் நான் தான் முன்னாடி சொல்லியிருக்கார் பகவான். ஸோ இப்போ வந்து சொல்வார், இந்த போனுடைய விளைவுல பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களை தவிர அனைவருமே இங்க வந்து
மடிந்துதான் போவார்கள், அனைவருமே அழிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லிடுறார். காலம் நான் உங்களை இந்த உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது காலதேவனாக வந்திருக்கார் பகவான் அங்கே. உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இரு தரப்பில் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு போர்னுடைய முடிவு போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார் பகவான். இது இப்படிதான் நடக்க போகிறது, அனைவருமே அழிக்கப்படுவார்கள் உங்களை தவிர கிளியரா சொல்லிடுறார். எஸ் 33 வாசிங்க. தஸ்மாத்வமுத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்ஸ்வராஜ்யம் சம்ருத்தம் மயைவைதே நிகதா பூர்வமேவ நிமித்தமாத்திரம் பவசவ்யசாச்சின். எஸ், பாத்தீங்கன்னாக்கா போரில், அதாவது இப்போ உனக்கு முடிவே தெரிஞ்சு போச்சு. அவர் சொல்லிட்டார், உங்களை தவிர எல்லாருமே எல்லாருமே அழிக்கப்படுவார்கள் என்ற கிளியரா ரிசல்ட் சொல்லிட்டார் அவர் போர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அம்பையர் சொல்லியாச்சு, இந்த 2 கிரிக்கெட் மேட்சுக்கு நடுவுல நடக்கக்கூடிய இந்த விளைவு தர்மத்துக்கு தான் வெற்றி. சோ அதனால நீ எழுந்து போரிட தயாராகு, உன்னுடைய கடமையை மட்டும் செய், போரில் ஒரு கருவியாய் மட்டும் ஆவாயாகன்னு சொல்லிட்டார். நீ எதையுமே எதிர்பார்க்காம செய்யணும். இங்க அனைத்தும் எனக்குன்னு செய்யறதுன்னு நினைச்சுதான் நீ செய்யணும், பக்தியோட நீ செயல்படணும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்றது ஆக்சுவலி. சோ நீ வெற்றி பெற்றால் உனக்கு வளமான நாடும் உனக்கு கிடைக்கும். அதாவது சிறிது காலம் கஷ்டப்பட வேண்டியதுதான் இருக்கும், ஏன்னா எல்லாத்தையுமே செப்பரேட் பண்றதுன்றது ஒரு போருடைய விளைவு அதுல இருந்து செட்பேக் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஸ்திர நிலைக்கு வர முடியும். சோ உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர், எல்லாருமே மரணத்தை கண்டுவிட்டனர் என்று பகவான் ஆல்ரெடி சொல்லிட்டார். எனவே சவ்யசாஷி என்பது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய இன்னொரு பெயர் ஆக்சுவலி. போரில் ஒரு கருவியாய் மட்டும் செயல்படுவாயாக, பி அன் இன்ஸ்ட்ருமெண்ட். இது அவருக்கு மாத்திரம் கிடையாது, இது எல்லாம் நமக்கு கூட அவர் சொல்லி இருக்கிறதாம். we are also, நம்ம எல்லாருமே ஒரு கருவிகள் தான். we should work as a instrument, not as a ownership. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த எந்திரம், இந்த ஆத்மாவை எப்படி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தாங்கின்னு இருக்கோ, இந்த உடல் என்னும் ஆயுதம், அதே மாதிரிதான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே இந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருவியாக இருந்து கொண்டுதான் இந்த உடல்ல தங்கிண்டு நாம செயல்படணும். எந்த ஒரு செயலுக்கான எதிர்பார்ப்பும், அதனுடைய விளைவுகளுக்காக எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கவே கூடாது. அது நம்ம பந்தப்படுத்தும். அததான் பகவான் இங்க சொல்றார், போரில் ஒரு கருவியாய் மட்டும் ஆவாயாக. நாம கூட இந்த பௌதிக வாழ்வில பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருவியாக தான் இருக்க வேண்டும். நம்மளுடைய இந்த பிறவியில நாம என்னதான் செய்யணும் அப்படிங்கறது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாம் கரெக்டா செஞ்சுட்டு போனா போறோம், அவ்வளவுதான். அதனுடைய விளைவுகள் எதுவா இருந்தாலும் அது பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கறத நம்ம அவர் மேல பாரத்தை போட்டுட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். we are only instruments here அப்படிங்கறது கிளியரா நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 34 வாசிங்க பிரபு. துரோணம் ச பீஷ்மம் ச ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யானபி யோத வீரான் மயா ஹதாம் ஸ்வம் ஜஹிமா வ்யதிஷ்டா யுத்யஸ்வஜேதாசி ரணே சபத்னான். எஸ், துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனுடைய தங்கை ஹஸ்பண்ட் ஆக்சுவலி, அதாவது கணவர். கர்ணன் மற்றும் இதர வீரர்கள், மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எல்லாரையுமே நான் அழிச்சாச்சு. அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். இப்போ அவங்க எல்லாமே வெறுமனே ஒரு உடல் தான். ஆத்ம ரூபங்கள் அனைவருமே ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா முக்தி அடைஞ்சாச்சு. அவங்க எல்லாருமே இறந்தாச்சு அப்படிங்கறத சொல்றாரு. வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்து விடுவாய். he knows the result இல்லைங்களா, அவங்க வெல்லுவாங்கன்றது அந்த கான்பிடன்ஸ் கிளியரா சொல்லிட்டார் அவர். அதனால நீ எழுந்து போரிட்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான மார்க்கத்தை அவர் மீண்டும் சொல்கிறார். எஸ் 35 வாசிங்க பிரபு. சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமானः கிரீட்டி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் சகத்கதம் பீத பிரணம்ய. சோ இவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மா சொன்னதை கேட்டுட்டு சஞ்சயன் பாத்தீங்கன்னாக்கா அந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்காரு இல்லையா. சோ அவர் திருதராஷ்டிரருக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார், மன்னா
கடவுளிடம் இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கை கூப்பிய, அதாவது கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வணக்கங்கள், அதாவது பக்தியோடு கலந்த அந்த நமஸ்காரங்கள். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு பயம், இன்னும் அவருடைய அந்த விஸ்வரூபத்தை தாங்கக்கூடிய அந்த பார்த்து அதுல வந்து இன்னும் அந்த குழப்பத்துல பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அதை கண்டினியூ பண்றதுக்கு அவனால முடியல. மனசு இஸ் நாட் ஏபிள் டு கண்ட்ரோல் அந்த சமயத்துல. அதனால பின்வருமாறு அவன் பேசலானான். எஸ், 36, 37 வாசிங்க பிரபு. அர்ஜுன உவாச்ச ஸ்தானே ஹ்ருஷிகேச தவ பிரகீர்த்யா ஜகத் பிரஹ்ருஷ்யத்யஜனுர்யஜ்யதே ச ரக்ஷாம்சி பீதானி திசோ த்ரவந்தி சர்வே நமஸ்சந்தி ச சித்தசங்காஹ கஸ்மாச்ச தேன நமேரன் மகாத்மன் கரீயசே பிரம்மணோவ்யாதி கர்த்ரே அனந்த தேவேச ஜெகன்னிவாச त्वमक्षरं சதசத் பரம் யத். எஸ், சோ அர்ஜுனன் சொல்றார், புலன்கள் ரிஷிகேஷம் அப்படின்னாலே புலன்களுக்கெல்லாம் அதிபதி அப்படிங்கிறது தான் அதனுடைய மீனிங் ஆக்சுவலி. சோ உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. கிருஷ்ணா மீன்ஸ் அட்ராக்டிவ். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களை, நாராயணா அப்படிங்கிறதையும் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ நமக்கு பக்தி கலந்த அந்த மனசு. சோ அப்படி இருக்கும் பொழுது பகவானுடைய திருநாமங்களை கேட்க கேட்க நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தம் என்பது கண்டிப்பாக வந்து விடுகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். பக்தி பரவசம் வருகிறது. சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா அச்சமுற்றும் இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். அதாவது அந்த விஸ்வரூபத்திலே பார்க்கக்கூடிய எக்ஸ்பிளனேஷன் தான் இங்க சொல்றாரு அவர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அசுரர்கள் கண்டிப்பாக பயப்படத்தான் வேண்டும். எதுக்காக பகவான் இப்ப இந்த ரூபத்தோடு வந்திருக்கார், யாரை அழிப்பதற்காக அப்படிங்கிற பயம் அவர்களுக்கு வருகிறது. மகாத்மாவே, அதாவது பிரம்மாவோட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர் அப்படின்றது மீண்டும் ஒரு வாட்டி அர்ஜுனர் இங்க சொல்றார் ஆக்சுவலி. எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? இது அசுரர்களுக்கு. அதன் பின்னாடி நெக்ஸ்ட் சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம படிக்க போகிறது கூட பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் சாப்டர்ஸ்ல வரும் இது. சோ எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, அதாவது எல்லாருக்கும் இறுதி அடைக்கலம், அதுதான் ஷெல்டர் சொல்றோம் இல்லைங்களா? அந்த அடைக்கலம், ஒரு குருவினிடம் நாம் அடைக்கலம் கண்டிப்பாக போக வேண்டும் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது. அப்படி ஒரு பிராப்தம் இல்லைன்னா பகவான் கிட்ட முழுமையாக அடைக்கலம் நாம் அடைய வேண்டும். தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம் நீங்களே, அதாவது த காஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்ட்டு நம்ம பிரம்ம சம்ஹிதாலையும் படிப்போம். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரகம், அந்த சொரூபம் சத் சித் ஆனந்தம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத் என்பது உண்மை, சித் என்பது நாலேஜ், அதாவது அறிவு, அதுக்கப்புறம் ஆனந்தம், அதாவது பிளிஸ்ஃபுல். சோ சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதி கோவிந்தக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனாதியாக இருந்தவர் நம்மளுடைய பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறதையும் பிரம்மரே பாடியிருக்கார். சோ அந்த அனாதியாக இருந்தவர், அழிவற்றவர், எல்லாத்துக்கும் மூல காரணம், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர் அவர், இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், நிர்குணவாதி அப்படிங்கறது நம்ம அர்ஜுனர் சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ், 38 வாசிங்க பிரபு. त्वमादि देव पुरुषः प्राणः त्वमस्य विश्वस्य परं निधानं वेत्तासि वेद्यं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूप. எஸ், சோ நீரே ஆதி தேவர், அதாவது ஆதி புருஷர் என்று பகவானை பற்றி சொல்கிறார். மிகவும் பழமையானவர். சோ அதுக்கப்புறம் படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். நம்மளுடைய எல்லாருக்கும் ஒரே இலக்கு என்னன்னா வைகுண்டம், கோலோகம், அங்க இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் தான். அதே மாதிரி குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நம்ம எல்லாருமே நிர்குணம் அந்த பொசிஷனுக்கு தான் போகணும். தட் இஸ் அவர் டார்கெட். ஏதோ சத்வகுணத்துல இருந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா நிர்குணத்துக்கு போகணும். சத்வகுணம் இருந்தாதான் நம்மளால நிர்குணத்துக்கு போக முடியும். டைரக்டா நம்ம இந்த அஜ்ஞானத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா போக முடியாது. படிப்படியா தான் நம்ம முன்னேற முடியும். சோ நீரே எல்லையற்ற ரூபமே, இந்த பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் நீங்கள் பரவி உள்ளீர்கள். இப்பதான் சொன்னார் அவர் கிளியரா.
சோ இங்க எல்லா பிரபஞ்சங்களிலும் நீங்க பரவி இருக்கீங்கன்றத வந்து என்னால பார்க்க முடிகிறதுன்றதையும் சொல்றாரு ஆக்சுவலி. எஸ் 41 42 40 ரெண்டுமே வாசிச்சிருங்க பிரபு. सकेति मत्वा प्रसभं यदुक्तं हे कृष्ण हे यादव हे सकेति अजानना महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यच्चावसान्तमसत्कृतोऽसि विहारशय्यासनभे सनभोजनेषु एको तवाप्यच्युत तत्समक्षं தக்ஷாமயே த்வாமஹமப்ரமேயம். எஸ். சோ அதாவது இப்போ பகவானுடைய உயர்ந்த ஆளுமை வந்து கண்ணாலையும் பார்த்தாச்சு, காதால நிறைய கேட்டாரு, அதுக்கப்புறம் வேற பிற தேவர்கள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா முனிவர்கள் எல்லாம் சொல்லியும் கேட்டாச்சு, அவரு பகவான் ஸ்வயம் சொன்னதையும் கேட்டாரு, கண்ணாலையும் பார்த்துட்டாரு அர்ஜுனர். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து நம்ம விட உயர்ந்த அதாவது ஃப்ரெண்டுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா குருவா ஏத்துண்டார். இப்ப வந்து தெய்வமாக அவர் வந்து அந்த நிலைக்கு போய்கின்றார் ஆக்சுவலி. சோ அதனால வந்து சாரி கேட்கிறார் ஆக்சுவலி, மன்னிப்பு கோருகிறார். எதுக்காகனாக்கா நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்க நம்ம வந்து ஒரு நார்மலான ரெஸ்பெக்ட் தான் இருக்கும். ஆனா பகவான் என்று வரும்போது நமக்கு பக்தி கலந்த மரியாதை இருக்கும் இல்லைங்களா? சோ ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய மரியாதைக்கும் பக்தி கலந்து கடவுள் என்ற மரியாதைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு இல்லையா? அததான் வந்து இங்க கேட்க போகிறார். உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். ஃபால்ஸ் ஈகோ. சோ அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும் அப்படின்ட்டு வந்து கேட்கிறார் ஆக்சுவலி. சோ பொழுதுபோக்காக ஆன கேளிக்கையின் போதும் ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்தும் போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவோ சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் என்றுமே இழிவடையாதவர், நாம் எல்லாமே இழிவடையக்கூடியவர்கள் தான். அதனால்தான் நம்ம வந்து இமீடியட்டா நம்ம எல்லா விஷயங்களுமே ரியாக்ட் பண்ணிடுறோம். நம்ம இத்தகைய குணங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்ட்டு வந்து அவரு ஒரு ஜென்ரலா இருக்கக்கூடிய அந்த உறவு முறையில அவர் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் சோ அந்த ரெஸ்பெக்ட் பாத்தீங்கன்னா கடவுள் என்ற ரெஸ்பெக்ட் வேற, நம்ம நார்மலான ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் வேற இல்லையா? சோ நண்பனுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் உரிமை வேறு. சோ அதை வச்சுதான் வந்து மன்னிப்பு வந்து கோருகின்றார் ஆக்சுவலி. எஸ் 45 வாசிங்க பிரபு. अदृष्टपूर्वं हृषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. அதாவது பாத்தீங்கன்னா இதுவரை நான் என்றும் கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. இது 2-3 ஸ்லோகத்துல இருந்து கூட அவர் அதைதான் சொல்லிட்டு இருக்கார். எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. அதாவது அந்த 4 கைகளுடைய உருவத்தை காட்டி மீண்டும் 2 கைகளுடைய உருவத்தை வந்து பகவான் வந்து காட்ட ஆரம்பிக்கிறார் ஆக்சுவலி நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல. எஸ். கிரீட்டினம் கதினம் சக்ரஹஸ்தம் இச்சாமி த்வாம் த்ரஷ்டுமஹம் ததைவ तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. நவேத 48 49 ரெண்டுமே படிச்சிருங்கம்மா பிரபு. भगवान् 48 श्री भगवान् उवाच नवेद यज्ञात्ययनैर्न साधानैः न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूपश्चक्य अहं नृलोके द्रष्टुं त्वदन्येन गुरुप्रवीर मादेव्यता मा च विदूढभावः दृष्ट्वा रूपं घोरमीदृं ममेतं यतेभिः प्रीतमनाः पुनस्त्वं तदेव मे रूपमिदं प्रपश्य. விஸ்வரூபம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடன், அதாவது நான் பரமாத்மா ஸ்வரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா இதுதான் பரமாத்மா ஸ்வரூபம் ஆக்சுவலி. நம்ம வந்து சத்யநாராயண கூட நாம பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூபத்துலதான் நம்ம வந்து சத்யநாராயண பூஜை எல்லாம் செய்யும்பொழுது இந்த மாதிரி ரூபம் தான் இருக்கும்.
ஸோ கதையோடையும் சங்கு சக்கரம் அதோட தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த போட்டோவே இருக்கும். ஸோ இந்த ரூபம் பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு அவரு. தலையில் மகுடம், கைகளில் சங்கு சக்கரம், கதை மற்றும் தாமலை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை நான் காண விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்ட்டு வந்து மீண்டும் வந்து அர்ஜுனர் வந்து சொல்கின்றார். அதுக்கு எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டிரதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்கள் செய்வதாலேயோ, தானங்களோ, புண்ணிய காய செயல்களை செய்வதாலோ, கடுந்தவங்களாலோ எனது இந்த உருவத்தை இந்த உலகத்தில் யாரும் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதாவது பார்க்கவும் இயலாதுன்றத வந்து இந்த 48th ஸ்லோகம் முன்னாடி சொல்றார் பகவான். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இஸ் பிகம் கன்ஃபியூஸ்ட். அவர் மாத்திரம் இல்லை, நாம கூட அந்த மாதிரி உருவத்தை பார்த்தால் நாம கூட குழம்பிதான் போவோம். இனி இது முடிவு பெறட்டும். எனது பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாய். அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை இப்பொழுது நீ காணலாம் என்று அவருடைய 4 கைகளுடைய இந்த உருவத்தை காட்டுகிறார். எஸ் சஞ்சய உவாச எஸ் இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்சயாமாஸ பூயः ஆஸ்வாசயாமாஸ ச பீதமேனம் பூத்வா புனः சௌம்ய வபுர் மகாத்மா. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வாறாக பகவான் பேசிய பிறகு தனது 4 கைகளுடைய அந்த ரூபத்தையும் காட்டி, இறுதியில தன்னுடைய 2 கைகளுடைய சொரூபத்தையும் காட்டி அவனை வந்து உற்சாகப்படுத்தினார். ஆக்சுவலி அச்சமுற்று இருந்த அர்ஜுனை வந்து உற்சாகப்படுத்தினார். சோ அந்த பயத்திலிருந்து அவன் விடுபடணும் இல்லைங்களா? சோ அததான் வந்து இத வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சுக்கிறார் ஆக்சுவலி. எஸ் 51 and 52. அர்ஜுன உவாச திருஷ்ட்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌம்யம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்ருத்தஹ சச்சேதः பிரகிருதிம் கதः. சோ 52 வாசிருங்க பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச சுதுர்தர்சமிதம் ரூபம் திருஷ்டவானசி யன்மம தேவா அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்சன காங்கினஹ. சோ இப்ப வந்து மீண்டும் கிருஷ்ணருடைய அந்த உருவத்தை கண்ட போது அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா, ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த ரூபத்தை கண்டு இப்ப அவருடைய கலங்கங்கள் வந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கலக்கங்கள் வந்து நீங்குகின்ற, குழப்பம் இதெல்லாமே அவருக்கு முடிவு பெறுகிறது. மனமும் அமைதி அடைகிறது. அவருடைய நான் சுய இயல்பை மீண்டும் பெற்றுவிட்டேன் அப்படின்றது வந்து சொல்றார். மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்னு வந்து சொல்றார். சோ அந்த கோரமான அந்த உருவத்துல வந்து அவர் குழம்பி இருந்தாரு. சோ பகவானுடைய கருணையால மீண்டும் அந்த 4 கைகளுடைய உருவத்தை பார்த்தாரு. அதுக்கப்புறம் 2 கைகளுடைய உருவத்தையும் பகவான் வந்து காட்டி அருளினார். அதுக்கப்புறம் வந்து பகவான் அந்த குழப்பங்களிலிருந்து விடுபட்டு ஒரு அதாவது சாந்தமான அந்த மனநிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடைந்தார் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சோ எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்காக வாய்ப்பை தேவர்கள் எப்பொழுதும் நாடுகின்றனர் அப்படின்ட்டு வந்து சொல்றார் ஆக்சுவலி. சோ பகவானுடைய இந்த சொரூபம் வந்து பாக்குறதுக்கு தேவர்களும் வந்து விருப்பப்படுகிறார்கள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இந்த சதாசர காலமும் நீ மாத்திரம் இல்ல, எல்லாருமே வந்து பகவானை வந்து இந்த ரூபத்துல பார்க்கணும்ன்ற விருப்பப்படுறாங்கன்றதையும் பகவான் இங்க சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ் 54 வாசி. பக்த்யா த்வனன்யயா சக்யஹ அஹமேவம் விதோர்ஜுன ஞாதும் த்ரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. சோ இப்ப வந்து எனது அன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை கலப்படம், அதாவது அனன்ய பக்தி, அதாவது கலங்கமற்ற பக்தி, கலப்படமற்ற பக்தி, அதாவது தூய பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். சோ ஒருவர் தூய பக்தி கொண்டு பகவானை சேவித்தால் கண்டிப்பாக நம்மளும் வந்து இந்த மாதிரி வந்து பகவானுடைய அந்த உண்மையான இந்த ரூபத்தை வந்து 2 கைகளுடைய அந்த அதாவது கிருஷ்ணா மீன்ஸ் ஆல் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பிரகாசமா விளங்கக்கூடிய அவருடைய உருவத்தை நமக்கும் காணக்கூடிய பாக்கியத்தை பகவான் கண்டிப்பாக அருள் பாலிப்பார். சோ நாம ஒண்ணுதான் செய்யணும். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாம பகவான் கிட்ட பக்தி மட்டுமே வந்து அவருக்கு
செய்யணும். அப்பொழுது நமக்கு அவர் வந்து நம்ம கிட்ட வந்து அந்த தரிசனத்தை வந்து கொடுக்குவார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களில் உன்னால் நுழைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். சோ கலப்படமற்ற பக்தி இருந்தா மட்டுமே பகவானை பற்றிய முழு ஞானமும் நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து ஞாந்தும் திருஷ்டிம் சதத்வேனக பிரவேசிஷ்டும் ச பரந்தபக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த வழியில வந்து நாம வந்து போனா மட்டுமே வந்து பகவானுடைய உண்மை அவரை பற்றியான ஞானத்தை பற்றி நாம வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கார். எஸ் 55. Yeah. 55 வாசிங்க பாப்பா பிரபு. லாஸ்ட் ஸ்லோகம். மத் கர்ம கிருன் மத் பரமஹ மத்பக்தः சங்கவர்ஜிதः நிர்வைரः சர்வபூதேஷு யஸ்ஸ மாமேதி பாண்டவ. எஸ், எனக்கு இப்போ வந்து எந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து அவரை நினைத்து நம்ம மனசுல பக்தி செஞ்சாக்கா பகவானை அடைய முடியும் என்றதுக்கான ஸ்லோகம் இது. சொல்றாரு, எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ பலநோக்கு செயல்கள், அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், கர்மகாண்டா மோடு மற்றும் மன கற்பனைகளின் கலங்கங்கள் இருந்து ஸ்பெகுலேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனதளவில யூகங்கள் செய்வோம் இல்லைங்களா. சிலது தவறுகள் நடந்திருக்கலாம், நடக்காமல் போயிருக்கலாம். ஆனா ஒருவருடைய சுபாவம் வச்சு அவங்க இப்படியெல்லாம் பண்ணிருப்பாங்கன்ட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. That is called as the speculation, contemplating on the thought process. So அதுதான் மன கற்பனைகளின் கலங்கங்கள் இருந்து, அது தவறான ஒரு இது எண்ணங்கள். முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, அதாவது பகவானுக்காக நான் இந்த காரியங்கள் அனைத்தும் செய்கின்றேன் அப்படின்ட்டு தன்னுடைய கடமைகள் அனைத்துமே பகவானுக்காக செய்கின்றேன் நினைச்சிட்டு செய்யறோம் இல்லைங்களா. என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக, நாம வந்து பகவான் தான் நமக்கு இலக்கு அப்படின்ற நினைக்கிறோம். யார் வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தின் நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான் அப்படின்ட்டு மீண்டும் பகவான் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கிறார். நிறைய இடத்துல நண்பன் முறையை வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கார். சோ நாம வந்து பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல ஒரு அன்பு நண்பனாக நினைத்து கொண்டு நாம பக்தி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய திருநாட்டை நாம வந்து ஈஸியாக அடைய முடியும். சோ இந்த மாதிரியான குணங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் செய்யக்கூடாது. நம்மளே வந்து பிறர்களை, அதாவது இது எல்லாம் பேசிக்கலி கற்பனை வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தேகத்தினுடைய மூலக்கூறு தான் அது. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை வந்து அவரு உண்மையோ பொய்யோன்றது நமக்கு தெரியாது. அவருக்கு மட்டும்தான் தெரியும் அவர் தவறு செய்யறாரா இல்லையான்ட்டு. எல்லா சூழ்நிலைகளையும் ஒருத்தர் வந்து தவறு செஞ்சுட்டே இருக்கவும் மாட்டாங்க. ஏதோ ஒரு சமயத்துல தவறு செஞ்சிருப்பாங்க. ஆனா அதை வந்து நம்ம அதையே வந்து கடைசி வரைக்கும் அவருடைய குவாலிட்டியா எடுத்துட்டு நம்ம போகக்கூடாது. தட் ஸ்பெகுலேஷன் வந்து மிகவும் தவறானது. நாம அப்படி செய்ய என்ன ஆகும்னாக்கா அவருடைய பாவங்களுக்கு நாம வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம். அந்த தவறை நாம என்னைக்குமே செய்யக்கூடாது. சோ இவ்வாறாக ஒருத்தரை பற்றி நம்ம வந்து தவறாக எண்ணாமல் எந்த ஒரு காரியங்களிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தனது வேலை என்னவோ அது மட்டும் செஞ்சுட்டு போறது. சோ தனது வாழ்வின் பரம இலக்கு யார் அப்படிங்கறத அந்த உண்மையை அறிந்து அந்த இலக்கை நோக்கி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பக்தியை வந்து வளர்த்து கொள்வது. சோ பகவானை நம்முடைய நண்பனாக ஏற்றுக்கொள்வது, இது அனைத்துமே. அதுக்கப்புறம் எல்லா உயிர்களிடத்திலும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அது செகண்ட், அந்த மாதிரி பாரபட்சங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனா நண்பனையும் விரோதியையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு போலவே நடத்தக்கூடிய அந்த மனசு இருக்கணும். அவன் அன்னைக்கு நமக்கு தவறு இழைத்தால் இன்னைக்கும் அவர் நமக்கு தவறு இழைப்பான் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் எதுவுமே கிடையாது ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி ஒரு இதுதான் நம்ம வந்து இந்த மாதிரி சுபாவங்கள் இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாவ விளைவுகளிலிருந்து விலகி இருப்பார்கள். பகவானிடத்தில் போய் சேரக்கூடிய மார்க்கமும் அவர்களுக்கு அனுகிரகிக்கப்படுகிறது பகவானால். சோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. சோ finishing. ஓம் தத் சதிதி ஸ்ரீ பகவத்கீதாசு உபனிஷத்சு ஸ்ரீ பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே விஸ்வரூப தரிசன யோகோ நாம ஏகாதசோத்யாயः. ஸ்ரீ சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. எஸ் ராதிகா மாதாஜி, ஐ திங்க் மியூட் போயிட்டீங்க மறுபடியும். யூ கான் ஆன் மியூட். ஹரே கிருஷ்ணா. தெரியுது? கேக்குதுமா. ஓகே.
இன்னைக்கு ஆக்சுவலி மாதவேந்திர பூரி ஸ்டோரி போல்ல போட்டிருக்கோம். ஆனா மாதவேந்திர பூரி பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுமே சொல்லிட்டோம் இல்லையா? முடிஞ்சாச்சு. யா. சோ இன்னைக்கு வந்து நம்ம அந்த அஜாமிலா ஸ்டோரி சொல்லலாம் இல்ல மேம்? இன்னைக்கு ஸ்லைட்ல வந்துச்சு, நீங்க சொல்லல இல்லையா? ஓகே. சோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சோ இப்போ அந்த லாஸ்ட் ஸ்லைட்ல மேம் கேன் யூ ஷேர் அஜாமிலா ஸ்டோரி நான் சொல்லிருக்கேமா ஆல்ரெடி சொல்லிட்டீங்களா? நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க. ஐ திங்க் இன்னைக்கு நீங்க ஈவினிங் சொன்னீங்கல்ல, அந்த ஸ்டோரி வேணா சொல்லுங்க. தட் இஸ் நைஸ். ஓகே. சோ ஐ வில் டெல் தட் ஷார்ட். ஷூர். சோ பேசிக்கலி இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம 4th சாப்டர்ல இருந்து மாதாஜி நீங்க எல்லாருமே நீங்க கேட்ட கேள்வி வந்து டெமிகாட்ஸ் பத்தி, அதாவது எந்த தேவரை நம்பலாம், யாரை கும்பிடணும் யாரை கும்பிடக்கூடாதுன்னு கன்ஃபியூஷன் அப்படின்னு. சோ இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, எப்படி ஃபர்ஸ்ட் தேவர்கள் வேற வேற கும்பிட ஆரம்பிச்சோம்ன்றது ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்க பாத்தீங்கன்னா மத்த ரிலீஜன் நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ், ஹிப்ரூ, கிரீக், இவங்க எல்லாரும் வந்து தே பிலீவ் இன் ஒன் காட், ரைட்? ஸோ இந்த கன்ஃபியூஷன் ஆஃப் மல்டிபிள் காட்ஸ்ன்றது வந்து நம்ம ஹிந்துயிசம் என்ற ஒரு கான்செப்ட்ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ வந்து நம்ம அதை பத்தி சொன்னோம்னா, இந்த காட்ஸ் ஃபர்ஸ்ட் ஒரிஜினேட் ஆனது வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன, பூமா தேவிய கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பூமி தான் எல்லாமே கொடுக்குது, சாப்பாடுல இருந்து எல்லாமே. அதனால எது பண்ணாலும் பூமிக்கு வந்து பிரேயர்ஸ் சொல்லிட்டு தான் அவங்க பண்ணுவாங்க. ஏதாவது பாத்ரூம் போனோம்னா கூட சாமி கிட்ட சாரி கேட்டுட்டு தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பூமாதேவிய அவங்க வணங்கிட்டு இருந்தாங்க. அதுதான் சக்தி அப்படின்னு, சக்தி தர்மா அப்படின்னு அந்த தர்மம் முதல்ல ஆரம்பிச்சிச்சு நம்மளுக்கு. இன்னொன்னு என்னன்னா, அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறவங்க கூட சக்திக்கு, துர்கா தேவி, காளி, அந்த கான்செப்ட் எல்லாம் அங்க இருந்து வந்த ஒண்ணு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்கன்னா, இது வந்து சக்தி ஓகே, பட் ஆக்சுவலா பார்த்தா மழை, வெயில், இதனாலதான் இந்த கிராப்ஸ், இந்த மரம், செடி எல்லாம் வளருது. அதனால சக்தியை விட இன்னொரு பவர் இருக்கும் அப்படின்னு. அந்த பவர் என்னடானா இந்த எனர்ஜி வந்து சூரியன் அப்படின்னு. அதான் சவுன தர்மா, சூரிய தர்மாவை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, சரி 3வது தர்மம் என்னன்னா, இந்த 2 முடிச்சுட்டு சரி ஓகே இது போயிட்டு இருக்கு, பட் என்னதான் இருந்தாலும் இந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, சூரிய தர்மான்றது வந்து நம்ம வந்து சூரிய தேவன் என்னதான் கும்பிட்டாலும் நம்மளுக்கு அந்த ரூபம் நம்ம நினைக்க மாட்டோம். ஸோ இது ஒரு மெட்டீரியல் எனர்ஜியா தான் நினைச்சிட்டு ரூபம் வேணும். ஹியூமனிட்டியோட ஃபர்ஸ்ட் சீட் ஸ்டார்ட் ஆனது யாருன்னா, யாராவது கெஸ் பண்ணுங்க. எல்லாம் நானே பேசிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் சாட் ரிலீஸ் பண்ணிடுங்க, என்னால இங்க பண்ண முடியல. தேங்க்ஸ். ஸோ சாட்ல டைப் பண்ணுங்க எந்த சாமி நெக்ஸ்ட் வந்தாங்க அப்படின்னு. இதுல வந்து மார்க்ஸ் எதுவுமே இல்ல. சாட் ஓபனா இருக்கு இல்லையா எனக்கு இங்க? ஓகே. சோ நீங்க சாட்ல நீங்க டைப் பண்ணலாம். சோ என்ன சாமி பர்ஃபெக்ட்டா இருக்கு அப்படின்னா, அடுத்தது வந்தது இல்ல. மேம் சாட் கொஞ்சம் ரிலீஸ் பண்றீங்க? நான் பண்ணல, ஏதோ லாக் பண்ணல. சாட் லாக் பண்ணி வச்சிருக்காங்க, என்னால பண்ண முடியல ஐபாட்ல. ஒரு நிமிஷம். ஷூர். ஐயோ, ஆஸ்க் கால் அன்மியூட் பண்ண சொல்லிருந்தேன். அன்மியூட் themselves. அன்மியூட் themselves மெயின்லி சாட் ஓபன் ஆனா கூட ஃபைன். சாட் தான் எனக்கு எனேபிள் பண்ணும். ஹலோ பார்ட்டிசிபென்ட்ஸ் டு அன்மியூட் சாட் எனேபிள் பண்ணுங்க. கிருஷ்ணா நீங்க கொஞ்சம் சாட் எனேபிள் பண்ணுங்க. ஓகே பண்ணிட்டீங்களா? थैंक यू. ஓகே இருங்க பேச வேண்டாம், சாட்ல வந்து டைப் பண்ண போறோம். சாட்ல வந்து டைப் பண்ணுங்க. யா थैंक यू. சோ மூன், ஓகே. ஆக்சுவலா மூணு சன்னு தான் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் மூன் வருதா? ஓகே, மூணுல ஏர், அப்புறம் நெக்ஸ்ட் எல்லாம் கெஸ் பண்ணலாம். ஓகே, ஈஷா வாஹு, இந்திரா. இல்ல, இப்போ வந்து நேரா கொஞ்சம் கிட்ட வரீங்க, ஆனா இன்னும் வரமாட்டேங்கிறீங்க. சோ நெக்ஸ்ட் 3வதா வந்தது வந்து நம்ம கணேஷா. பர்ஃபெக்ட். லலிதா அவங்க பர்ஃபெக்டா கெஸ் பண்ணீங்க, கணேஷா. சோ கணேஷா வந்து கணேஷாவை வந்து கும்பிட ஆரம்பிச்சாங்க. சோ இது வந்து கணேச தர்மா. ஓகே, சோ இது இல்ல முருகா இல்ல, கணேஷா. சோ கணேச தர்மா என்னன்னா ஃபர்ஸ்ட் சி ஃபார் ஹியூமனிட்டி. நம்ம புத்தா கான்செப்ட் எல்லாம் இப்போ சொல்றோம் இல்லையா, புத்தா வந்து 2600 இயர்ஸ் முன்னாடி தான் வந்தாரு. இது பல வருடங்களுக்கு முன்னாடி, யுகங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன்னா. சோ கணேஷா அப்படின்றவரு நம்ம கணேச தர்மா அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. அது வந்து கணபதி தர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப வந்து என்னன்னா எல்லாமே, அதாவது அஹிம்சை, பிராண கொல்லக்கூடாது, எல்லாம், அதாவது நம்ம ஒரு மனுஷனை ஹானி பண்ணக்கூடாது, எல்லாமே வந்து நம்ம வந்து இப்போ சொல்லுவோம் இல்லையா, பேசிக்கலி அந்த ஹியூமனிட்டி பேசிஸ்ல நடந்ததெல்லாம் இது.
சோ என்ன ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்தவங்க நெக்ஸ்ட் லெவல் போனாங்க, நெக்ஸ்ட் லெவல் இருக்கவங்க நெக்ஸ்ட் லெவல் போனாங்க. ஆனா சிலர் உண்டி அப்படி இப்படியே அந்தந்த லெவல்ல நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் நினைச்சாங்க என்னதான் இருந்தாலும் ஹீரோ வெர்ஷிப் நம்மளுக்கு வேணும் இல்லையா, சோ ஒரு மேச்சோ மேன் வேணும், கணேஷா உண்டி பத்தாது அப்படின்னு நினைச்சிட்டு நெக்ஸ்ட் லெவல் வந்து என்ன நினைச்சாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பாடி வேற சோல் வேறன்னு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிச்சு ஜீவாத்மான்ற கான்செப்ட். அப்போ வந்து அவங்க நெக்ஸ்ட் வந்து போனது நேரா சிவா. சோ சிவ தர்மாக்கு எலிவேட் ஆனாங்க. அது பேர் வந்து சம்பு தர்மா. சோ அதுக்கப்புறம் வந்து கடைசியில லாஸ்ட்ல ஆனது விஷ்ணு. ஏன்னா அப்பதான் கிளியரா அவங்களுக்கு ஜீவா வேற பரமாத்மா வேற, நமக்குள்ள இருக்கிறது பரமாத்மான்றதும் புரிய வந்துச்சு. விஷ்ணுலயே 2 கேட்டகரியா ஷிஃப்ட் ஆனாங்க. ஒருத்தங்க எனக்கு எல்லா சாமானும் வேணும், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு அந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் ஆசைகளுக்கோசரம் வேண்டது ஒரு கேட்டகரி. அதையும் தாண்டி எலிவேட் ஆனவங்க எனக்கு விஷ்ணுன்றவர் வெறியும் பிரியம் உண்டிதான் வேணும், எனக்கு வந்து இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியில இருந்து லிபர்ட்டி வேணும், நேரா கோலோகா பிருந்தாவன் வைகுண்டத்துக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட ஆரம்பிச்சாங்க. அதுதான் வைஷ்ணவா. சோ இப்போ வந்து ஒரு லெவல் ஏற ஏற ஒரு செட் ஆஃப் பீப்புள் அங்கங்கேயே நின்றுட்டாங்க. ரியலைசேஷன் காட்ன்றது ஆக்சுவலா புரிஞ்சுக்கிட்டவங்க இங்கதான் போனாங்க. சோ நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிராமின் கம்யூனிட்டின்னு சொல்றோம் இல்ல, அவங்க வந்து எப்பவுமே வந்து நீங்க பாப்பீங்க இந்த காளி துர்கா நான்வெஜ் கொடுக்கறது, வில்லேஜா இருந்தா கூட அவங்க அதுல எல்லாம் ஈடுபடுறாங்க. சோ இந்த மாதிரி எலிவேட் ஆயிட்டு வந்ததுதான் இதுதான் 5 காட்ஸ் டெமி காட்ஸ் அப்படின்னு. சோ இதுல வந்து ஹையஸ்ட் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒண்டி இல்ல, பகவத்கீதால அவர் சொல்றதும் சரி, வியாசர் வந்து இந்த பாகவதம்ல சொல்றது விட்டாலும் பிரம்மாவே பிரம்ம சமிதால கிளியரா சொல்லிட்டார் ஒருத்தரோட ரோல். அதாவது நம்ம பிள்ளையார் கணேஷான்றவர் கிருஷ்ணர் கிட்ட கும்பிடுறாரு, இந்த மாதிரி என்னோட 3 லோகங்களையும் நான் அங்க இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணணும், அதனால எனக்கு பவர் கொடுன்னு வேண்டது. சன் வந்து என்னன்னா உன்னோட டைரக்ஷன் நீ எப்படி சொல்றியோ அந்ததுலதான் நான் வந்து சூரிய ஒளியா இருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம துர்கா அவங்க வந்து 3 தாமா, அதாவது கோலோகம் வைகுண்டம், கீழே வந்து மகேஷதாமா, அது கீழே தேவிதாமா, அதான் நம்ம ஜெயில் நம்ம இருக்கிறது இது அப்படின்னு ஒன்னா ஒருத்தர் சொல்லிட்டே இருக்காங்க. சிவனும் அதே மாதிரி கும்பிடுறாரு. இந்த மாதிரி சிவனுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல் நீ அப்படின்னு பிரம்மா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவ்வளவு பவர் எவ்வளோன்னா கிருஷ்ணருக்கு இருக்கிற பவர்ல 64 ஒப்புலன்சஸ் குவாலிட்டிஸ் இருக்கு, அதுல 55 இருக்கு. கிருஷ்ணர் மில்க் பாலனா நீ வந்து தயிர் பண்ற மாதிரி அவர் கும்பிட்டு இருக்காரு. சோ இதுல இருந்து ரொம்ப கிளியரா நம்மளுக்கு தெரியறது என்னன்றது உங்களுக்கே தெரியும், நான் மறுபடியும் சொல்ல வேண்டாம். சோ இதுதான் இந்த ஹோல் கான்செப்ட். சோ இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் நின்றவங்க தான் வேற சாமி, இல்லைன்னா நம்மளும் ஒரே ஒரு ஒன் காட் கான்செப்ட் தான், அது கிருஷ்ணர் தான். சோ கிறிஸ்டியன்ஸ் கூட பாத்தீங்கன்னா சன் ஆஃப் காட் அப்படின்னு ஜீசஸ சொல்றாங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு கிரைஸ்ட்ன்ற மீனிங் நீங்க கிரீக்ல இருந்து வந்தது. அதை நீங்க சான்ஸ்கிரிட்ல மாத்தினீங்கன்னா அதுக்கு அர்த்தம் வந்து கிருஷ்ணான்றதுதான் வரும். உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் 4th chapter 5th paragraph பாருங்க, உங்களுக்கு ஃபுல் கிளாரிட்டி இருக்கும். சரிங்களா? So I hope you enjoyed the story. Hare Krishna devotees. Thank you. கிருஷ்ணா கிருஷ்ணா நீங்க இது போட்டுருங்க, போல்ஸ் போட்டுருங்க. எஸ் சீதாராமன் பிரபு. எஸ், கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தை காண அர்ஜுனனுக்கு பகவான் எதை அருள்கிறார்? திவ்யமான பார்வை, திவ்யமான மனம், திவ்யமான உடல், திவ்யமான ஆயுதங்கள். டேஷ் காரணமாக அர்ஜுனன் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் இறைவனின் உலகளாவிய வடிவத்தை காண முடிந்தது. அர்ஜுனனின் குடும்ப பரம்பரை, பாண்டவரின் பக்தி, கிருஷ்ணாவின் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சிறந்த போர் வீரர். இறைவனின் உலகளாவிய வடிவத்தை யார் காண முடியும்? எல்லோரும், சிறந்த யோகிகள், தூய பக்தர், ராஜாக்கள் மற்றும் பணக்காரர்கள். இறைவனின் உலகளாவிய வடிவத்தில் ஒரு பக்தர் ஏன் ஆர்வம் காட்டவில்லை? ஏனெனில் அது அழகாக இல்லை, ஏனென்றால் அது இறைவனுடன் அன்பான உறவு, ஏனெனில் சட்டவிரோதமானது, ஏனெனில் இதனின் இறைவனின் உலகமாக வடிவத்தை உடையது. வடிவத்தை காண யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. செகண்ட் கூட பாதிதான் உங்களுக்கு தெரிஞ்சது என்ன தெரியல. ஏனென்றால் இது இறைவனுடன் அன்பான உறவை பெற ஒருவருக்கு உதவாது. சோ ஃப்ரெண்ட்லி நேச்சர் கிடையாது அப்படிங்கிறது தான். அன்பான உறவை பெறாம ஏனென்றால் இறைவன் எக்ஸ்பேண்ட் பண்ண தெரியும். ஓகே, ஸ்டோரி மாதவேந்திர அது தேவையில்லை இல்லையா? அது வேண்டாம், அது விட்டுருங்க. அவங்க இதை பண்ண ஆல்ரெடி சொல்லியாச்சு இல்லைங்களா? இல்ல சொல்லியாச்சு, நீங்க போல் ஆன்சர் பண்ணலாம் எப்படி இருந்தாலும். அவங்க பண்ணலாம். ஸ்டோரிக்கு அப்புறம் போல் இல்ல. ஹரே கிருஷ்ணா. Let them do.
பால்குடம் திருடிய கோபாலா, பாயசம், கீர்ச்சோர். இந்த மாதிரி ஸ்டோரி ஏன் மேட்ச் ஆகலன்னு தெரியல. 2-3 நாளா மாதவேந்திர புரி தான் வருது ஆக்சுவலி. என்னன்னு தெரியல, செக் பண்ணணும். ஏன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் டே ஃபோர்த் டே எல்லாம் நம்ம மாதவேந்தர் பூரி சொல்லிட்டோம். இல்ல இங்க இப்ப செக் பண்ணலாம், போல்ஸ் செக் பண்ணலாம் நம்ம. டோன்ட் வரி. ஐ திங்க் எல்லாரும் சாட்ல நீங்க உங்களுடைய क्वेश्चंस எல்லாம் போடுங்க. ஸோ தட் வில் பி குட். ஸோ நாளைக்கு நம்ம வந்து பக்தி யோகத்தினுடைய லாஸ்ட் சாப்டர் படிக்க போறோம். அதுக்கப்புறம் ஒன்லி ஞான யோகம் 13 சாப்டர் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக நீங்க எதை அட்டென்ட் பண்றீங்களோ இல்லையோ இந்த 13 சாப்டர் கண்டிப்பாக முழுமையாக நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். மாதாஜி, உங்களுடைய பெயருக்கு பக்கத்துல இந்த 3 டாட்ஸ் இருக்கு பாருங்க. வசந்தி மாதாஜி, அங்க ஆஸ்க் அன்மியூட் பக்கத்துல இந்த 3 டாட் பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஐ திங்க் லோக்கல், ஐ திங்க் நான் என்னோட பேருக்கு தான் போகணும். இல்ல ஒரு நிமிஷம், ஐ திங்க் உங்களுடைய பெயருக்கு அது என்ன ஃபில்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். என்னுடைய பெயருக்கு ஐ திங்க் நான் ஃபுல், அதாவது இஃப் ஐ am like you இந்த இடத்துல இருந்தேன்னா ஐ வில் பி ஏபிள் டு ஷோ தட். நேத்து ஆனா நான் பார்த்தேன் அந்த ஃபில்டர்ன்ற ஆப்ஷன். அதை எனேபிள் பண்ணுங்க மாதாஜி, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இது வரும். ஜானகிராமன் பிரபுக்கு நான் வித்ட்ரா பண்ணதான், அவருக்கும் போல்ஸ் வரும். ஓகே, மீன்வைல் டவுட்ஸ் எல்லாம் இருந்தா கண்டிப்பா போடுங்க. ப்ளீஸ் புட் த சாட். Yes, more that the 3 dots to see the poll. அதுல கிளிக் பண்ணி அதுல ஃபில்டர் ஆப்ஷன், வீடியோ ரிலேட்டடா இருக்கக்கூடிய அந்த இது ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, ஃபில்டர், அதை கிளிக் பண்ணுங்க. What are the 6 avatars of மகாவிஷ்ணு? மகாவிஷ்ணுக்கு 3 அவதாரங்கள் தான், புருஷ அவதாரங்கள் மாதாஜி. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நேத்து கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். சேம் இது திவ்யமான பார்வை, அதுதான் ரைட் ஆன்சர். டிவைன் ஐஸ் கொடுத்தாரு நம்ம பகவான், தட் இஸ் த ரைட் ஆன்சர். செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னாக்கா unimaginable powers of Lord Krishna, that is the right answer. So that is the reason, because of that opulence only பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனரால வந்து அவருடைய உருவத்தை காண முடிந்தது, உலகளாவிய அந்த உருவத்தை. ஸோ இறைவனின் உலகளாவிய வடிவத்தை யார் காண முடியும் என்றால் தூய பக்தர்களால் மட்டுமே காண முடியும். தட் இஸ் த ரைட் ஆன்சர். தேங்க்யூ வெரி மச் ஃபார் த ரைட் ஆன்சர். 89% பண்ணியிருக்கீங்க. ஸோ இறைவனின் உலகளாவிய வடிவத்தில் ஒரு பக்தர் ஏன் ஆர்வம் காட்டவில்லை என்றால் அவர் வந்து நமக்கு வந்து யூ கான்ட் கண்டினியூ தட் ரிலேஷன்ஷிப் அந்த உருவத்தோட, இல்லைங்களா? தட் இஸ் த ரீசன் ஆக்சுவலி. இது தவறான ஆன்சர் ஆக்சுவலி செலக்ட் ஆயிருக்கிறது. செகண்ட் ஒன் இஸ் த ரைட் ஆன்சர். ஸோ மோம் டிட் மாதவேந்திர புரி வாண்ட் டு பை சாண்டல்வுட் ஃபார், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாதவேந்திர புரி யாருக்காக சந்தனம் வாங்க சென்றார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிருந்தாவன கிருஷ்ணா, ஒரிசா கோபாலர்,
செகண்ட் ஆன்சர் தான் ரைட் ஆக்சுவலி. மாதவேந்திரபுரிக்காக. ஸோ ஏன் இது ராங் ஆன்சர் செலக்ட் பண்ணிருக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பகவான் யாருக்காக பாயாசம் திருடினார்? மாதவேந்திரபுரிக்காக தான். ஸோ தட் இஸ் ரைட். கீர்ச்சோர் அப்படின்ட்டு.